பெயர் சொல்லலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகிய சக்ஷரோன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சனன லலித ஸ்ரீ விஷாகான்விதாம்ச हे कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये पांचाकल्पतरुपस्य कृपा सिंधु भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा all devotees. இன்னைக்கு நம்ம சாப்டர் 17 டீச்சிங்ஸ் ஆஃப் லார்ட் சைத்தன்யா அதுல நம்ம சாப்டர் 17 பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான சாப்டர்னு சொல்லலாம். லார்ட் சைத்தன்யா த ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட். லார்ட் சைத்தன்யாவை பத்தி இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். ஹி இஸ் த ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இந்த சாப்டர் படிக்கிறதன் மூலியமாவும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி நிறைய ப்ரெடிக்ஷன்ஸும் இருக்கு. பாகவதத்துல, கருட புராணத்துல, அதுக்கப்புறம் வந்துட்டு கூர்ம புராணத்துல, சைத்தன்யா சரிதாமிர்தத்துல எல்லாம் நிறைய லார்ட் சைத்தன்யா இஸ் நத்திங் பட் கிருஷ்ணா ஹிம்செல்ஃப் அப்படின்றத நம்ம எவிடன்ஸோட நம்ம நிறைய பார்க்க முடியும். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சாப்டர்ல நம்ம என்ன சம்மரியில நம்ம பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சதத்துவ பத்தி கொஞ்சம் நல்ல இன்டெப்த் பார்க்க முடியும். அதாவது சைத்தன்யா மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைதா பிரபு, அதுக்கப்புறம் கதாதரா, அப்புறம் ஸ்ரீவாஸ், இவங்க எல்லார பத்தியும் கொஞ்சம் அவங்கவுங்களோட இது என்னென்ன எனர்ஜிஸ் அவங்க அப்படின்றதெல்லாம் நம்ம இன்டெப்த் பார்ப்போம். அதுக்கப்புறம் மாயாவதிஸ் எப்படி வந்து சைத்தன்யா மகாபிரபு அவங்களுக்காக எவ்வளோ மெனக்கெட்டு அவங்களெல்லாம் வந்துட்டு டிவோஷனல் சர்வீஸ்ல கொண்டு வரதுக்காக அவங்க என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுத்தாங்க அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி வந்து டிவோஷனல் சர்வீஸ பண்றது, ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரமே எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, நாம சங்கீர்த்தனத்தை கலியுகத்துல எல்லாருக்கும் கொடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு கலிகாலத்துல லைஃப் ஸ்பேன் கம்மி, நம்மளுக்கு வந்துட்டு டல் ஹெட்டட், ரொம்ப எல்லாத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்ட் எல்லாம் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இந்த டிவோஷனல் சர்வீஸ்ல அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்காது. ரொம்ப மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்லயே நம்ம நிறைய வாழ்க்கைய அதுக்காகவே நிறைய வாழ்க்கையை நம்ம வாழற மாதிரி இருக்கும். அப்ப அந்த மாதிரி உள்ள ஃபாலன் சோல்ஸ், இந்த மாதிரி உள்ளவங்களாம் மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல இருக்கிறவங்க ஃபாலன் சோல்ஸ், அவங்க எல்லாரும் முக்தி அடையணும், ஸ்பிரிச்சுவல் அவங்க நல்லா ப்ராக்ரஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக சைத்தன்யா மகாபிரபு அவதாரம் எடுத்தாங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அப்ப நம்ம இன்னைக்கு சாப்டர் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபாலோயிங் இன் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் Kaviraj Krishnadas Goswami, we may offer our respectful obeisance unto the lotus feet of Lord Chaitanya. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எந்த ஒரு விஷயம் செய்யணும்னாலும் ஸ்பிரிச்சுவல்ல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் தேவை ஹம்பிள்னஸ். அது இருந்தா மட்டும்தான் பகவானோட மர்சி நம்மளுக்கு கிடைக்கும். அது ஏற்கனவே ஒரு சாப்டர்லயும் பார்த்தோம். மலையாட்டம் நம்மளோட அகங்காரம் இருந்தது அப்படின்னா அது மழை தண்ணிய அதால வாங்கிக்க முடியாது. அதே மடு பள்ளமா இருக்கும், அது என்ன பண்ணும், மழை தண்ணியை வாங்கிக்கும். மழை எல்லாருக்கும் தான், மலைக்கும் உண்டு, மடுவுக்கும் உண்டு. ஆனா மழையால அதை வாங்க முடியாது, மடுவால வாங்க முடியும். ஏன் அப்படின்னா அதோட ஹம்பிள்னஸ், தாழ்ந்து இருக்கிறதுனால வாங்க முடியுது. அதே மாதிரி பகவானோட மர்சி எல்லாருக்குமே உண்டு. ஆனா அது ஹம்பிளா யார் அதை எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்குதான் அது கிடைக்கும். அதனால அது ரொம்பவே முக்கியம். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாருக்கும் நம்மளோட ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கலாம். அப்புறம் அடுத்தது என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, Chaitanya Mahaprabhu பத்திங்க சொல்லிருக்காங்க. He is described as follows. Lord Chaitanya is the only shelter for the fallen or the most fallen, and he is the only hope for persons who are completely devoid of spiritual knowledge. கலிகாலத்துல ஸ்பிரிச்சுவல் நாலேஜ்ல ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு யாருக்குமே விருப்பம் இருக்காது. அப்ப அந்த மாதிரி யாரு இருக்காங்க, அவங்க எல்லாரும் என்னது, ஃபாலன் சோல்ஸ். பர்த் டெத், அதை கஷ்டப்படுறோன்றது தெரியாமலே வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. எதுக்காக நம்மளுக்கு துன்பம் வருது, எதுக்காக பிறவி எடுக்கிறோம், நம்ம எல்லாம் யாரு, நம்ம எங்க போகணும், நம்மள எல்லாம் படைச்சது யாரு, இந்த மாதிரி எந்த விஷயத்துலயும் அவங்களுக்கு கவனம் இல்லாததுனால கஷ்டத்தையே அவங்க தெரியாமலே அவங்க அதை அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. திருப்ப பர்த் அண்ட் டெத்ல விழுந்திருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களை
வெளியில கொண்டு வரணும், டிவோஷனல் சர்வீஸ்ல கொண்டு வந்து நித்தியமான சந்தோஷத்தை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த சந்தோஷத்தை இவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்ணும்போது நித்தியமான வைகுண்டம் கோலோகம் கிடைச்சதுன்னா ரொம்பவே சிறப்பு இல்லையா? அந்த மாதிரி சந்தோஷத்தை அவங்க எல்லாம் கொடுக்கணும் அப்படின்றது காரணத்துக்காக. அப்புறம் இந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு யாரோட ஷெல்டர் வேணும்? சைத்தன்ய மகாபிரபுவோட ஷெல்டர் வேணும். அதுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் கலிகாலத்துல ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் கலிகாலம். இப்போ கலிகாலம் தொடங்கி எவ்வளவு வருஷங்கள் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா 5000+ இயர்ஸ் ஆகுது இல்லைங்களா? அதுல இப்போ வந்து எப்படி பகவான் அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, லார்ட் கிருஷ்ணா பிகம்ஸ் மேனிஃபெஸ்டட் இன் 5 டிஃப்ரெண்ட் பொட்டன்ஷியலிட்டிஸ். அப்படின்னா என்னன்னா 5 விதமா அவங்களோட எனர்ஜி, அதாவது கிருஷ்ணா கிட்ட இருந்து வர எனர்ஜிஸ் 5 விதமா பிரிஞ்சிருக்கு. அதாவது சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணா, அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு, அத்வைதா பிரபு, கதாதரர், அப்புறம் ஸ்ரீவாஸ். இந்த மாதிரி 5 விதமா இவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? அதான் நாம சங்கீர்த்தனத்தை உலகத்துக்கு கொடுக்குறாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் கிருஷ்ண அவதாரம் எடுக்கும் போதோ ராமர் அவதாரம் எடுக்கும் போதுமே என்ன ஆச்சு? கிருஷ்ணா வந்து எப்பயுமே அசோசியேட்ஸோட வருவாங்க. அவங்க எதுக்காக அவதாரம் எல்லாம் எடுக்கிறாங்க? எதுக்காக வந்து அவங்களோட உலகம் கோலோகம் ரொம்பவே செழிப்பா இருக்கு, எந்த குறையுமே இல்லை. ஆனா இங்க மெட்டீரியல் வேர்ல்ட்ல வந்து அவங்க அவதாரம் எடுக்கிறாங்க. எதனால எடுக்கிறாங்க? 3 ரீசன்ஸ் பகவத்கீதையில நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா? என்னது? ஒண்ணு டிவோட்டிஸ சாதுக்களை காப்பாத்துறதுக்கு, இன்னொன்னு அதர்மத்தை அழிச்சிட்டு தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்கு, அதுக்கப்புறம் டீமன்ஸ் அதர்மம் புரியவங்களை அழிக்கிறதுக்கு. இந்த 3 விஷயத்துக்காக வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத நம்ம பகவத்கீதையில பார்த்தோம். அதே மாதிரி அவங்க வரும்போது என்ன பண்ணுவாங்க? அவங்க எல்லாரையும் கூட கூட்டிட்டு வருவாங்க. அவங்களுக்கு நித்தியசூரிகளா இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாரையும் கூட கூட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரிதான் இங்கேயும் சைத்தன்ய அவதாரம் எடுக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க? கூட பலராம் அப்புறம் வந்து அத்வைதாச்சாரியார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா லார்ட் சிவா, அதுக்கப்புறம் கதாதரர், ராதாராணி, அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ், நாரத முனி, இவங்க எல்லாரையும் கூட கூட்டிட்டு வந்து இந்த அவதாரத்தை அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இந்த அவதாரத்தோட மகிமைதான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். நாம சங்கீர்த்தனத்தை உலகத்துக்கு கொடுக்கறதுக்காகவும், ஃபாலன் சோல்ஸ ராதாராணியோட மூட், அதாவது அந்த பக்தி பாவம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து பகவானும் அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையினாலையும் இந்த அவதாரத்தை அவங்க எடுத்தாங்க. அதுல இப்ப பாத்தீங்கன்னா 5 எனர்ஜிஸ் அவங்க வந்து டிவைட் ஆகி வந்திருக்காங்க இந்த சைத்தன்யா லார்ட் சைத்தன்யாவா இருக்கும்போது. ஆல்தோ ஹி இஸ் ஒன் இது வந்து இப்போ பிரிஞ்சு இருந்தாலும் எல்லாம் பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவங்களோட எனர்ஜிஸ் தான், எதுக்கும் டிஃபரன்ஸ் கிடையாது. எல்லாமே எட்டர்னல் அண்ட் பிளிஸ்ஃபுல் தான், நித்தியமானது, அப்புறம் பரமானந்த நிலையில இருக்கக்கூடியதுதான். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா இப்போ சன் இருக்கு, சன் ரேஸ் இருக்கு. சன்னோட அதோட குவாலிட்டி தான் சன் ரேஸ்லயும் இருக்கும், அது ரெண்டும் செப்பரேட்டட் கிடையாது இல்லையா? அதே மாதிரிதான் பகவான் கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் எடுத்து அவங்களோட அசோசியேட்ஸ்க்கு எல்லாம் என்னது? அந்த எனர்ஜிஸ், அவங்கள வந்து பகவானோட எனர்ஜிஸ் அவங்க வராங்க. சன் பகவான், அதுக்கப்புறம் அவங்களோட எனர்ஜிஸ் தான் என்னது? அசோசியேட்ஸ். யார் யாரு? அத்வைதா பிரபு, அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு, கதாதர, ஸ்ரீவாஸ். அந்த மாதிரி அவங்க எல்லாருக்குமே அந்த எட்டர்னிட்டி இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிளிஸ்ஃபுல்னஸும் இருக்கும். இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுதான் இங்க சொல்றாங்க எனர்ஜின்றது சன்னு வச்சுக்கோங்க, எனர்ஜெட்டிக்ன்றது அவங்களோட எனர்ஜிஸ். சரியா? இதெல்லாம் வந்து அந்த பஞ்சதத்துவோட இது தாத்பரியத்தை இங்க நம்மளுக்கு சொல்றாங்க. சரிங்களா? அதாவது லார்ட் சைத்தன்யா கிருஷ்ணாவோட அவதாரமே தான் அவங்களோட எனர்ஜிஸ். எப்படி கிருஷ்ணர் வந்து வரும்போது பலராம் வந்தாங்க, அதுக்கப்புறம் எல்லாருமே வந்தாங்க இல்லைங்களா? அவங்களோட அதாவது கோபா கோபிஸ் எல்லாருக்குமே என்னது பாசிட்டிவ்ஸ் நிறைய உண்டு. அதே மாதிரி இதுலயும் அதனால சைத்தன்ய மகாபிரபுன்றது யாரு? கிருஷ்ணாவோட அவதாரமே தான் அப்படின்றத நம்ம இதுல இருந்து கூட நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் சரி, இந்த 5 எனர்ஜிஸா வராங்க இல்லைங்களா, அது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா அந்த 5 எனர்ஜிஸை எப்படி இங்க டிஃபரன்ஷியேட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்சல்யூட் ட்ரூத் ஃபர்ஸ்ட் வந்து என்ன? ஃபார்ம் ஆஃப் த டிவோட்டி. 5 விதமா இருக்கிறாங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா, அதுல வந்து ஃபார்ம் ஆஃப் த டிவோட்டி. அப்படி அதாவது ஒரு டிவோட்டினா எப்படி இருப்பாங்க அப்படின்றதுக்கு ஃபார்ம் வந்து லார்ட் சைத்தன்யா இஸ் த ஒரிஜினல் பர்சனாலிட்டி ஆஃப் காடட். அவங்களே சாரி ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அத்வைதாச்சாரியர், அவங்க நித்யானந்தா பிரபு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன், கிருஷ்ணாவில இருந்து வர எக்ஸ்பேன்ஷன் ஃபர்ஸ்ட் எப்பவுமே நித்யானந்த பிரபு தான். இப்ப கிருஷ்ணா அந்த இது ஸ்டார்டிங்லயே நீங்க வந்து இந்த இதுல எல்லாம் பாத்திருக்கீங்களா, ஸ்கிரிப்சர்ஸ்ல நிறைய சொல்லியிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணாக்கு அப்புறம் பலராமருக்கு அப்புறம் வாசுதேவ, சங்கர்ஷ்ணர், அனிருத், பிரத்யும்னா அப்படின்ற எக்ஸ்பேன்ஷன் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் சங்கர்ஷன்ல இருந்து மறுபடியும் என்ன வராங்க, மறுபடியும் நாராயணர் வராங்க. நாராயணர்ல இருந்து மறுபடியும் அந்த 4 பேரும் வருவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கிருஷ்ணாவோட எக்ஸ்பென்ஷன் அப்படின்றத நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரிதான் இங்கேயும் சைத்தன்யா மகாபிரபு அவங்களோட எக்ஸ்பென்ஷனா யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நித்யானந்த பிரபு வருவாங்க. அப்புறம் அவங்க கிட்ட இருந்து யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்கார்னேஷன்ன்றது ஒரு சோல் எடுத்து அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, பகவான் வந்து அவங்களோட பவரை கொடுப்பாங்க. சரியா, அந்த மாதிரி வர்றது அத்வைதா பிரபு. அதுக்கப்புறம் ஆல் தீஸ் 3 பிலாங்ஸ் டு த கேட்டகரி ஆஃப் விஷ்ணு தத்வா. இந்த 3 பேரும் சேர்ந்தது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்யா மகாபிரபு, அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு, அத்வைதா பிரபு. இவங்க 3 பேரும் சேர்ந்தது விஷ்ணு தத்வா அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ் அப்படின்றவங்க பியூர் டிவோட்டி, அதே கதாதரர் அப்படின்றவங்க இன்டர்னல் எனர்ஜி. சரிங்களா, மொத்தம் 5. அதுல வந்து 3 பேர் கிருஷ்ணாவோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன், அதாவது சைத்தன்ய மகாபிரபுவோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பேன்ஷன் நித்யானந்த பிரபு, அதுக்கப்புறம் அத்வைதா பிரபு. இவங்க 3 பேரும் விஷ்ணு தத்வால அடங்குவாங்க. நிறைய தத்வாஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, ஜீவ தத்வா, மகா தத்வா, சம்பு தத்வா, விஷ்ணு தத்வா அப்படின்றதெல்லாம் நிறைய இருக்கு. நம்ம அதெல்லாம் நிறைய பாகவதத்துல நம்ம பார்க்கலாம். இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சைத்தன்ய மகாபிரபு அவதாரத்துல எப்படின்னு பாத்தீங்கன்னா விஷ்ணு தத்வால இவங்க 3 பேரும் இன்க்ளூட் ஆயிடுறாங்க. யாரு? சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைதா பிரபு. அதுக்கப்புறம் ஸ்ரீவாசன்றாங்க, அதாவது நாரத மகாமணி வந்து அவங்க வந்து பியூர் டிவோட்டி, அந்த கேட்டகரி, அந்த எனர்ஜி, அதாவது மெட்டீரியல் எனர்ஜில அவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் கதாதரர் இன்டர்னல் எனர்ஜின்றது என்னது, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. ஏன்னா அவங்க ராதாராணியோட அவதாரம் இல்லைங்களா, அதனால இன்டர்னல் எனர்ஜி அவங்க அதை ரெப்ரசென்ட் பண்றாங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா the whole process of devotional service is transcendental reciprocation of the flavor of relationship between the worshipped and the worshipper. சரி, இதெல்லாம் எதனால இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தனியா இருக்கோம், வீட்டுல தனியா இருக்கோம், ரொம்ப வருஷமா இல்ல ரொம்ப காலமா தனியா இருக்கும் அப்படின்னா அதுல ஒரு சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அதே நம்ம கூட யாராவது இருக்காங்க அப்படின்னா நம்ம அவங்களோட பேசுவோம், நம்மளோட எமோஷன்ஸ், சந்தோஷங்கள், துக்கங்கள், அந்த மாதிரி நம்மளோட அன்பு எல்லாத்தையும் வெளிப்படுத்தும் போது அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அது ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி, அது ஒரு நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும் இல்லைங்களா. அப்போ ஒரு டிவோஷனல் சர்வீஸ்ன்றதே அதுதான். வெறும் தனியா உட்காந்து நம்ம மட்டும் என்ஜாய் பண்றது இல்லாம அதை என்ன பண்ணணும், நம்ம எல்லாரோடையும் பகிர்ந்து பண்ணணும், அதுவும் பகவானுக்காக பண்ணணும். அதுதான் இங்க சொல்றாங்க, the whole process of devotional service is transcendental reciprocation of the flavor of relationship between the worshipped and the worshipper. worshipped யாரு? பகவான். worshipper யாரு? all living souls. சரிங்களா, அதாவது லிவிங் என்டிட்டி எல்லாரும் வர்ஷிப்பர். அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்திக்கிறோம். நம்ம இப்ப பகவானுக்காக பக்தி பண்றோம், பகவான் பக்தர்களுக்கு எப்பயுமே என்ன ஆயிடுறாங்க, அடிமை ஆயிடுறாங்க இல்லையா. பகவானை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட அது பக்தியினால மட்டும்தான் முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் யசோதா அம்மா என்ன பண்ணாங்க, பகவானை கயிறால கட்டி போட்டாங்க இல்லைங்களா. அது நம்ம தாமோதர் லீலையில பாக்குறோம். வேற யாராலையாவது பகவானை கட்ட முடியுமா? அதே ஒரு துரியோதனாலயோ கம்சனாலயோ கட்ட முடியுமா? முடியாது. ஆனா பகவான் யாருக்கு மட்டும் கட்டுப்படுவாங்க, உண்மையான பக்தர்களுக்கு மட்டும் கட்டுப்படுவாங்க. அப்ப அந்த ஒரு அன்பு பரிமாற்றம் இருக்கு இல்லைங்களா, அது இருக்கணும். அதுதான் வந்து என்னது டிவோஷனல் சர்வீஸோட தாத்பரியமே. அதை கொடுக்கறதுக்காக தான். அதனாலதான் கிருஷ்ணா என்ன பண்றாங்க, தனியா வந்து அவங்களால டீமன்ஸ் எல்லாம் அழிக்க முடியாது அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பயும் ஏன் எல்லாரோடையும் அசோசியேட்ஸோட வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அன்பு பரிமாற்றத்தை நம்மளும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனாலதான். இப்ப கதாதரர் என்ன எனர்ஜி, இன்டர்னல் எனர்ஜி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி. அதே வந்து ஸ்ரீவாஸ் என்ன எனர்ஜி, ஸ்ரீவாஸ் வந்து இது பியூர் டிவோட்டி, மெட்டீரியல் எனர்ஜி. அப்போ மெட்டீரியல் எனர்ஜில உள்ளவங்க எப்படி பக்தி பண்றாங்க, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜில உள்ளவங்க எப்படி பக்தி வந்து கொடுக்குறாங்க, அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும், நம்மளுக்கு பார்த்தாதான் நம்மளுக்கு புரியும் இல்லையா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் புரியும். இதே கிருஷ்ணன் மட்டும் வந்து இது டிமன்ஸ் எல்லாம் அழிச்சுட்டு அப்படி போனா நம்மளுக்கு என்னது, அந்த தாத்பரியம் நம்மளால அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியாது. சோ அதனால எப்பயுமே என்ன ஆகும், இந்த ரிலேஷன்ஷிப்பை பகவான் எல்லாருக்கும் பிராக்டிக்கலா காமிக்கிறாங்க கொண்டு வந்து. சரிங்களா. அதுக்கப்புறம் இதேதான் கதோ உபனிஷத் அப்படின்றதுலயும் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஃபரன்ஸ் பிட்வீன் சிங்குலர் லிவிங் என்டிட்டி அண்ட் ப்ளூரல் லிவிங் என்டிட்டி. சிங்குலர் லிவிங் என்டிட்டினா யாரு, கிருஷ்ணர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ப்ளூரல் லிவிங் என்டிட்டி யாரு, நம்ம எல்லாரும் ஜீவாத்மா. இந்த டிஃபரன்ஸ் நம்மளுக்கு தெரியணும்.
அதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணர் அவங்க எதுக்காக இப்ப வந்து ஒரு தடவையும் அவதாரம் எடுக்கிறாங்க. அதுல இப்ப லார்ட் சைத்தன்யாவா எதுக்காக அவங்க அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டு ரீக்ளைம் யாரு ஃபாலன் சோல்ஸ், நம்மள மாதிரி லிவிங் என்டிட்டிஸ் எல்லாரும் மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கோம் இல்லைங்களா, இன்யூமரல் லிவிங் என்டிட்டிஸ் நம்ம இருக்கோம். அவங்க எல்லாரையும் ரிக்ளைம் பண்றதுக்காக, திரும்பவும் பக்தியில ஈடுபடுத்தி நம்மள ஸ்பிரிச்சுவல் உலகத்துக்கு கொண்டு போகிறதுக்காக பகவான் வந்து இங்க அவதாரம் எடுக்கிறாங்க. அதுதான் இங்க சொல்லிருக்காங்க. The specific purpose of Lord Chaitanya advent in recent age was to establish the Vedic fact that there is one supreme personality of God predominating over or maintaining the numerous personality of living entities. அதாவது இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், he is the supreme controller, he is the supreme enjoyer, அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் எட்டர்னல் ஃப்ரெண்ட். இது எல்லாமே என்னது பகவானுக்கு தான் பொருந்தும். அதனால நம்மள என்ன பண்றாங்க, அவங்க எப்பயுமே பார்ஷியாலிட்டி இல்லாம இந்த லிவிங் என்டிட்டி எல்லாரையும் கரையேத்தணும். அதாவது இந்த இடத்துல இருந்து இவங்க இந்த பர்த் டெத்ல இருந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இவங்க என்ன பண்றாங்க, ஒரு தடவையும் அவதாரம் எடுத்து லீலைகள் எல்லாம் பண்ணி நம்மளுக்கு புரிய வச்சு டிவோஷனல் சர்வீஸோட தாத்பரியத்தை புரிய வச்சு அதை நம்மளுக்கு ஈடுபடுத்துறாங்க நம்மள. ஓகேவா, இதுதான் இதுல நம்ம பாக்குறோம். அப்ப இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பஞ்சதத்துவோட தாத்பரியத்தை நம்ம பார்த்திருக்கோம். பஞ்சதத்துவால சுப்ரீம் பர்சன் 5 ஃபார்ம்ல பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபார்ம் பகவானோட உருவமா யார் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு. அவங்களோட ஃபர்ஸ்ட் எக்ஸ்பென்ஷன் நித்யானந்த பிரபு. அவங்க வந்து ஐடென்டிட்டி ஆஃப் பியூர் டிவோட்டியா இருக்காங்க. அதுக்கப்புறம் அத்வைதா பிரபு. இவங்க 3 பேரும் சேர்ந்ததுதான் விஷ்ணு தத்வான்னு வருது. அதுக்கப்புறம் ஸ்ரீவாஸ் நாரத முனி. அவங்க என்ன பண்றாங்க, பியூர் டிவோட்டிக்கு அடையாளமா இருக்காங்க. அதுக்கப்புறம் மெட்டீரியல் எனர்ஜிக்கு, ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது கதாதரர். அவங்க வந்து இன்டர்னல் பொட்டன்சிக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருக்காங்க. இந்த தாத்பரியத்தை வச்சு ஒரு நம்மளுக்கு பக்தி எப்படி பண்றது அப்படின்றத பகவான் நம்மளுக்கு எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த சைத்தன்ய மகாபிரபு அவதாரத்தை கலிகாலத்துல நம்மளுக்கு அவங்க லீலை புரிஞ்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன் பகவத்கீதா the last instruction of Lord Krishna is that everyone should give up all other engagements and should engage in the devotional service of the Lord. எல்லாருக்கும் இந்த ஸ்லோகம் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். 18.66ல சர்வதர்மா பரித்யக்ஷ மாமேகம் சரணம் ஆமா அப்படின்னு சொல்லி ஸ்லோகம் இருக்கும் இல்லைங்களா. அதாவது எல்லா தர்மத்தையும் விட்டுடு, என்ன மட்டும் நீ வந்து என்கிட்ட பக்தி பண்ணு, உன்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் நான் வந்து அழிச்சிட்டு உன்னை நான் கண்டிப்பா பாதுகாப்பேன், பயப்படாதே அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுக்கு நம்ம எக்ஸாம்பிளா என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவர்தன் லீலை அது எக்ஸாம்பிளா பார்க்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவர்தன் லீலையோட தாத்பரியம் ஒரு சின்ன விஷயமா சொல்லிடுறேன். அதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோவர்தன் மலை அத வந்து அதாவது ஒரு வருஷமும் இந்திரருக்கு பூஜை பண்ணுவாங்க. இவங்க யசோதாமும் நந்தனும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அப்போ அந்த சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க, நம்ம கோவர்தனுக்கு பூஜை பண்ணலாம், நம்ம வந்து இவங்க இந்திரனுக்கு பூஜை பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பிரஜவாசிகள் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எப்பயும் நம்ம இந்திரனுக்கு தானே பண்ணுவோம், அவங்க தானே மழையெல்லாம் கொடுத்து நம்மளை காப்பாத்துறாங்க அப்படின்னோடனே மழை பெய்யணும்னாலே கோவர்தன் மலைக்கு அந்த மழையை தடுத்து மழையை வந்து அது வாங்கிட்டு நம்மளுக்கு செழுமையான எல்லா செல்வங்களையும் கொடுக்குது, அதனால கோவர்தனத்துக்கு தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாங்க. கிருஷ்ணா சொன்னதுக்கு அப்புறம் நோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இந்திரனுக்கு கோபம் வந்து நிறைய காட்டு மழை பெய்யுது. அப்ப என்ன பண்றாங்க, பகவான் வந்து காப்பாத்துறாங்க, கோவர்தன் மலைய தூக்கி காப்பாத்துறாங்க எல்லாரையுமே. அப்படி அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தாலும் பகவான் இந்த ஸ்லோகத்தின் மூலமா என்ன சொல்றாங்க, நீங்க என்ன ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட சரணம். அதாவது யாருக்கு முக்தி வேணுமோ, ஏன்னா நம்ம நிறைய பார்த்திருக்கோம், யாருக்கெல்லாம் வந்து இந்த மெட்டீரியல் சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்றவங்கதான் என்ன பண்ணுவாங்க, இதர தெய்வங்களை போய் அவங்க வழிபடுவாங்க. வேதத்துல சொன்ன முறைக்கு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் செஞ்சு அதாவது யாகங்கள் யஜ்ஞங்கள் பிரேயர்கள் எல்லாம் பண்ணிட்டு ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ் எதிர்பார்த்து பண்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் இதெல்லாம் வந்து செய்வாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க பகவான் தான் வேணும், முக்தி தான் வேணும் அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே பகவான் கிட்ட சரணம் அடைஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு பகவான் என்ன சொல்றாங்க, என்ன செஞ்சாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட சரணம் அடைஞ்சிரு, உனக்கு உன்னோட பாவங்கள்லாம் அழிச்சு உன்னை நான் பாதுகாக்கிறேன், பயப்படாது அப்படின்றதான் பகவத்கீதையில சொல்றாங்க. லார்ட் சைத்தன்யா அகெயின் appeared to teach the fallen souls of this material world how to approach Lord Krishna.
இந்த விஷயத்த நிறைய என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இதுல இருக்காங்க இல்லைங்களா, மாயாவாத பிலாசபில உள்ளவங்க எல்லா தர்மத்தையும் போது இன்க்ளூடிங் டிவோஷனல் சர்வீஸுமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்க, அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. டிவோஷனல் சர்வீஸுமே வந்து எல்லா தர்மத்தையும் விட்டுட்டு அப்படின்னு சொன்னதுனால அதையும் விட்டுட்டு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க பகவானை மெடிடேட் பண்ணி நம்மளும் பகவானும் ஒண்ணு அப்படின்ற அந்த முறைக்கு வந்துடுறாங்க. அத வந்து அந்த பகவான் பகவத்கீதையில சொன்னதை ஒரு சில விஷயங்கள் தப்பா மிஸ்பிரண்ட் ஆயிடுச்சு அப்படின்றத சரி பண்றதுக்காகவும் பகவான் என்ன பண்ணாங்க, சைத்தன்ய மகாபிரபுவா கலிகாலத்தோட ஸ்டார்டிங்லயே வந்து அந்த தாத்பரியம் என்னன்னா, மத்த விஷயங்கள் தான் விட்டுறணும், ஆனா வந்து நீ வந்து எனக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது கண்டிப்பா வந்துட்டு என்னது நல்லது. அதாவது என்னது, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும், முக்தி கிடைக்கும். கிருஷ்ணர் கிட்ட மட்டும்தான் முக்தி கிடைக்கும். மத்தபடி வேற எந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டினாலும் முக்தின்றது கிடைக்காது. ஆனா நம்ம கேட்கிற எல்லா விஷயங்களும் கிடைக்கும். ஆனா மோட்சம் அப்படின்றது பகவான் கிட்ட, லிபரேஷன் வந்து பகவான் கிட்ட மட்டும்தான். அதாவது விஷ்ணுக்கிட்டையும் கிருஷ்ணர்கிட்டயும் தான் கிடைக்கும் இல்லைங்களா. அப்போ இந்த தாத்பரியத்தை மறுபடியும் சொல்லணுன்றதுக்காக இது கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்க, தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை மறுபடியும் சரி பண்ணணும்ன்றதுக்காக சைத்தன்ய மகாபிரபுவா அவதாரம் எடுத்து மறுபடியும் பிரச்சாரம் பண்றாங்க. சரிங்களா, இதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இட் இஸ் த கிரேட் மிஸ்டேக் இஃப் யூ அக்செப்ட் லார்ட் சைத்தன்யா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்கள ஒரு கண்டிஷன் சொல்ல நம்ம பார்க்க கூடாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து என்னது, கண்டிப்பா நம்மளுக்கு கரெக்டான அண்டர்ஸ்டாண்டிங்க கொடுக்காது. அப்போ யாரால சைத்தன்ய மகாபிரபுவ கிருஷ்ணாவோட அவதாரம் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்கண்டாமினேட்டட் குட்னஸ், அதாவது சுத்த சத்துவ குணம், பியூர் குட்னஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. முக்குணத்துல குட்னஸ், பேஷன், இக்னரன்ஸ் அப்படின்னு 3 விஷயங்கள் இருக்கு, 3 குணங்கள் இருக்கு. அதுல குட்னஸ்ல இருக்கிறவங்க நல்ல குணத்துல இருப்பாங்க. ஆனால் கிருஷ்ண பக்தி பண்ணணும், கிருஷ்ண பக்தியில இருக்கிறவங்களோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்த சத்துவ குணத்துல இருக்கும். அதாவது பியூர் குட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த குணம் இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், சைத்தன்ய மகாபிரபுவ பகவான் கிருஷ்ணர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். சரி, அப்படி புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு யார் அது புரியப்பா, நம்மளாலே புரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா நம்மளாலே என்ன பண்ண முடியாது. நம்மளுக்குதான் கலிகாலம் வச்சா அந்த அளவுக்கு நம்மளுக்கு என்னது ஈஸியா நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியாது. நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் வரும், இதை எப்படி நம்புறது, ஏன் இது அது அந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் வரும். அப்போ இதை யார் நம்மளுக்கு புரிய வைப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்ட் டிசைபிள்ஸ். யாரு? To understand Lord Chaitanya, one has to follow the direct disciples of Lord Chaitanya. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 கோஸ்வாமிஸ். எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ரகுநாதர், அதுக்கப்புறம் சனாதன ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத பட்டர், கோபால பட்டர், ரகுநாத தாசர், 6 கோஸ்வாமிஸ். அவங்கதான் சைத்தன்ய மகாபிரபுவோட டைரக்ட் டிசைபிள்ஸ். ஓகேங்களா, அவங்க கிட்ட நம்ம அவங்களோட டீச்சிங்ஸ், அவங்களோட வழிபடி நம்ம நடந்தோம் அப்படின்னு தெரிஞ்சு அவங்களோட ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா என்ன பண்ண முடியும், லார்ட் சைத்தன்யா வேற யாரும் இல்ல, லார்ட் கிருஷ்ணா அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுலயும் பர்டிகுலரா யாரோட ஃபுட்பாத் ஃபாலோ பண்ண சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி, அவங்கள வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். கோஸ்வாமி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோஸ்வாமின்னா என்னன்னா மாஸ்டர் ஆஃப் சென்சஸ் அப்படின்னு அர்த்தம். அதாவது புலன்களை கண்ட்ரோல் பண்ணி அதுக்கு மாஸ்டரா இருக்கிறவங்கள கோஸ்வாமிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதே கோதாசர் அப்படின்னு சொன்னோன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்சஸ்க்கு இவங்க சர்வெண்டா இருப்பாங்க, சென்சஸ் மாஸ்டர் பண்ணும் இவங்களை. சரியா, அதுதான் மெட்டீரியல் பீப்புளோட நேச்சர். எப்பயுமே சென்சஸ்க்கு நம்ம சொல்லுவோம், நான் யாருக்கும் அடிமை இல்லை, நான் யார் பேச்சும் கேட்க மாட்டேன். ஆனா நம்மளோட சென்சஸ்க்கு நம்ம என்ன பண்ணிருப்போம், நம்மளே அறியாம நம்ம கைதியா இருப்போம். ஆனா கோஸ்வாமிஸ் அவங்கள ஏன் அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் சென்சஸ். என்னைக்குமே அவங்க மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கவே மாட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பகவான் மேலேயே அவங்களோட மனசு நிலைநிறுத்தி பக்தியிலேயே அவங்க எப்பவுமே ஊறி இருப்பாங்க. சரிங்களா, அதுதான் கோஸ்வாமிஸோட அர்த்தம். அப்போ யார் வழியா நம்ம வந்து சைத்தன்ய மகாபிரபுவ பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட டைரக்ட் டிசிபிள்ஸோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணும்போது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுலயும் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமியோட ஃபுட் பிரிண்ட்ஸை ஃபாலோ பண்ணோம்னா நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் the most astonishing factor is that Lord Chaitanya, although the Supreme Personality of Godhead, never exhibit himself as Krishna, rather whenever he is
detected by intelligent devotees as Krishna and addressed as Lord Krishna, he denied it. சைத்தன்ய மகாபிரபு வந்து எந்த இடத்துல யாரு அவங்க வந்து நீங்க வந்து பகவானோட அவதாரம் தான், நீங்க கிருஷ்ணரே தான் அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன பண்ணிப்பாங்களா, he closed his ears. அதுக்கப்புறம் அது வந்து அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. என்னை வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ன்னு சொல்லாதீங்க, அது மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா எப்பயுமே என்ன பண்ணிடுவாங்க, சும்மா கொஞ்சம் அவங்க யாராவது ஒருத்தவங்க எப்பயுமே இந்த சென்சஸையும் மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் தியானம் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன ஆயிடும், நம்மளோட ஆத்ம பலம் அதிகமாகும். அதனால நம்மளால கொஞ்சம் மிஸ்டேக் பவர்லாம் நம்ம கிட்ட அதிகமாயிடும். அப்ப கொஞ்சம் அந்த மாதிரி யாராவது பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, நான் தான் கடவுள், நான் தான் வந்து பகவானோட அவதாரம் அப்படின்றது ஈஸியா எல்லாரும் சொல்லிடுறாங்க இல்லைங்களா. அப்போ எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, அதாவது இப்போ நம்மளுக்கு ஓரளவு இங்க டிவோட்டிஸ்க்கு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும், 4 சம்பிரதாயத்தை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும், வேதத்துல இப்படிதான் போட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரியும். ஆனா இது தெரியாம மெட்டீரியல் வேர்ல்டு பீப்புள்ல உள்ளவங்க கொஞ்சம் அவங்க வேணுங்கிற விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா உடனே அவங்க என்ன பண்ணிப்பாங்க, அவங்கதான் கடவுள், அவங்கதான் பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு நிறைய பேர் போறாங்க இல்லைங்களா. நிறைய காசெல்லாம் செலவு பண்ணி அங்க போய் ஏமாந்து போயிடுறாங்க இல்லையா. அப்போ பகவான் வந்து இந்த இடத்துல வந்து என்னைய வந்து நீ வந்து சொல்லாத அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணாம எல்லாரும் என்ன பண்ணிடுறாங்க, போயிட்டு யார கடவுள் சொன்னாலும் நம்பிடுறாங்க இல்லையா. அதனால என்னைய அப்படி அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா அதாவது என்னது, ஒரு இதுவா காமிச்சுக்கிறாங்க, என்ன அந்த மாதிரி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எது அதோட தாற்பயம் என்னன்னா, அதாவது நம்ம வந்து கண்டிப்பா ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கா, பகவானோட அவதாரம் எப்பப்ப வந்து பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க எல்லாமே அது ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கும். கலிகாலம் எப்படி இருக்குன்றத கூட ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, உபநிஷத்துல எல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ எதா இருந்தாலும் ஸ்கிரிப்சர்ஸ ஃபாலோ பண்ணணும். அப்படியே பிளைண்டா வந்துட்டு யாரோ ஏதோ ஒன்று சொன்னாங்க அப்படின்றத ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்றத மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்காக தான் பகவான் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சு காமிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் the supreme personality of Lord himself teaches the conditional soul how he should approach by devotional service. அப்ப பகவான அடையணும் அப்படின்னா எப்படி, ஒரே வழி டிவோஷனல் சர்வீஸால மட்டும்தான் அப்படின்றது நம்ம இங்க பாக்குறோம். ஓகேங்களா. அதனால நம்ம எப்பயுமே யாராவது ஏதாவது நம்ம கிட்ட நான் தான் கடவுள் அப்படின்னு யாராவது சொன்னா நம்ம நம்ப கூடாது. ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். அதுக்கப்புறம் பகவானோட விஸ்வரூபம், கோவர்தன் லீலை இதெல்லாம் வந்து அவங்களாலையும் செய்ய முடியுது அப்படின்னு செக் பண்ணணும். கண்டிப்பா யாராலையும் முடியாது. அதனால நம்ம யாரையும் பிளைண்ட் நம்மளால நம்ம டிவோட்டிஸ் ஃபாலோ பண்ண மாட்டோம். லார்ட் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இஸ் த சுப்ரீம் அப்சல்யூட் அண்ட் தி லார்ட். இதுல பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து அவங்களோட எனர்ஜிஸ் பத்தி சொல்றாங்க. சைத்தன்ய மகாபிரபு தான் சுப்ரீம் பர்சனல், அதாவது சுப்ரீம் அப்சல்யூட் பகவான் அப்படின்றது. அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு யாரு, இமிடியேட் எக்ஸ்பான்ஷன் ஆஃப் தி சுப்ரீம் absolute truth. We can understand that Advaita Prabhu is also in the category of the Supreme Personality of Godhead, but he is the subordinate to Lord Chaitanya and Nityananda Prabhu. First Bhagavan, இது அதுதான். அதாவது என்னன்னா, பொதுவா நம்ம இப்ப பாப்போம் இல்லைங்களா, ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம வரோம் அப்படின்னாலே நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ்ல ஃபர்ஸ்ட் பகவான் கிருஷ்ணர் ஆதி மூலம், அவங்கதான் என்னது ஃபர்ஸ்ட் காசஸ் ஆஃப் ஆல் காசஸ் அப்படின் போது அவங்களோட அடுத்த இமிடியேட் எக்ஸ்பென்ஷனே யாரு, பலராம். அதுக்கப்புறம் தான் வாசுதேவ, சங்கிருஷ்ணா, அனிருத்தா, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரத்யும்னா அப்படின்றது வருது. அதுக்கப்புறம் நாராயணா. இதே மாதிரிதான் இங்கேயும் பாத்தீங்கன்னா லார்ட் சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரத்துல ஃபர்ஸ்ட் வந்து பகவான் அவதரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நித்யானந்த பிரபு அவங்களோட எக்ஸ்பென்ஷன். அதுக்கப்புறம் அத்வைதா பிரபு, அதாவது லார்ட் சிவா, அவங்க என்னன்னா அவங்க 2 பேருக்கும் சபார்டினேட். ஓகேங்களா. அதுக்கப்புறம் 2 எனர்ஜி இருக்கு. அதுல ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து இன்டர்னல் பொட்டன்சி, இன்னொன்னு வந்து மார்ஜினல் பொட்டன்சியலோட ரெப்ரசன்டேஷன். இன்டர்னல் பொட்டன்சிஸ்னா யாரு, ராதாராணி, கதாதரர். மெட்டீரியல் பொட்டன்சி ரெப்ரசன்டேஷன் ஸ்ரீவாஸ், அதாவது நாரத முனி அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதோட எக்ஸ்பிளனேஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் இருக்கு, பாக்கலாம். அப்போ இதுல நம்ம மெயினா பார்க்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்டர்னல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி. இத பத்தின டீடைல்ஸ் நம்ம கொஞ்சம் இங்க பாக்கலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரெண்டுத்தோட டிஃபரன்ஸ் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். மெட்டீரியல் எனர்ஜில உள்ளவங்களை நம்ம என்ன சொல்லுவோம்னா பியூர் டிவோட்டிஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது நாரத முனி எக்ஸாம்பிள். அதே கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் அப்படின்றவங்க என்ன, இன்டர்னல் எனர்ஜில உள்ளவங்க எப்படின்னு பார்த்தோம்னா ராதாராணி, அப்புறம் கோபா கோபிஸ், இவங்க கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இவங்க 2 பேருமே டிவோட்டிஸ் தான். ஆனா இவங்க 2 பேருக்குள்ள என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, different potencies of the Lord are engaged in serving the Supreme Lord in different transcendental relationship. அவங்களோட அன்பு பரிமாற்றத்தில் தான் வித்தியாசம் ஏற்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, they are situated in
conjugal love in parental affection, in friendly affinity and in obedience servitude. அதாவது பாத்தீங்கன்னா பகவத்கீதையிலே சொல்லுவாங்க, நம்ம பகவானோட 5 விதமா நம்ம வந்து உறவு இருக்கும். ஒரு லிவிங் என்டிட்டிக்கும் பகவானோட ஒரு உறவு கண்டிப்பா இருக்கும். ஆனா நம்மளோட கர்மத்தினாலும் நம்மளோட நிறைய பர்த் எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அதனாலயும் நம்மளுக்கு அது தெரியாம நமக்குள்ளேயே இருக்கு. அதைதான் டிவோஷனல் சர்வீஸ் பண்றதன் மூலியமா நம்மளால வெளிக்கொண்டு வர முடியும். அப்போ பாத்தீங்கன்னா அந்த 5 விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து என்னது, மாதுரிய பக்தி, அதுதான் வந்து ராதாராணி கோபா கோபிஸ். அதுக்கப்புறம் பேரண்டல் வாத்சல்ய பக்தி அப்படின்னு சொல்லுவோம், வாத்சல்ய ரசா அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் யசோதா அம்மா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லி அஃபினிட்டி, அதுதான் என்னன்னா சாக்கிய ரசா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. அது யாருன்னு பாத்தீங்கன்னா அர்ஜுனரை நம்ம எக்ஸாம்பிளா பார்ப்போம். ஏன்னா எப்பவுமே எக்ஸாம்பிள் வச்சா நம்மளால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் சர்விட்யூட் அந்த இதுல வந்து அதாவது தாசிய பக்தி, தாசிய ரசா, அதுல யாருன்னு பாத்தீங்கன்னா ஹனுமனை நம்ம பார்க்கலாம், ஹனுமான்ஜியை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ரசம். அது இன்னொன்னு வந்து சாந்த பக்தி அப்படின்னு சொல்லுவோம். அது பாத்தீங்கன்னா சுகதேவ கோஸ்வாமி நம்ம எக்ஸாம்பிளா சொல்லுவோம். அப்ப இந்த 5 விஷயத்துல ஏதோ ஒரு உறவு நமக்கும் உண்டு, எல்லா லிவிங் என்டிட்டிக்கும் உண்டு. அததான் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும், தேடி கண்டுபிடிக்கணும். சரியா? இதுல பாத்தீங்கன்னா பெஸ்ட் டிவோட்டிஸ் எல்லாரையும் விட யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கான்ஜுகல் லவ்ல உள்ளவங்கதான். அதாவது யாரு, கோபா கோபிஸ், ராதாராணி, இவங்களாம் தான். அதாவது கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, அவங்கதான் பெஸ்ட் ஆஃப் ஆல் டிவோட்டிஸ். அப்ப மத்தவங்க எல்லாம் இல்லையானா கண்டிப்பா உண்டு. Both internal devotees and confidential devotees are attracted by the conjugal love of the supreme absolute truth and are the most confidential devotees of Lord Chaitanya. அதாவது இந்த மத்த பக்தி இருக்கு இல்லைங்களா, கான்ஜுகல் லவ், அதாவது கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் அப்படின்றது மாதுரிய பக்திங்க சொல்றாங்க. அப்ப மத்த இது இருக்கு இல்லைங்களா, மத்த 4 விதமும், அதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அதெல்லாம் யாருக்கு அட்ராக்ட் ஆகும், மாதுரிய பக்தி வந்து ஸ்ட்ரெயிட்டா கிருஷ்ணாவோடய வந்துடும். அதே மத்த பக்தி எல்லாம் யாருக்கிட்ட வரும்னா படிப்படியா அதெல்லாம் வந்து கடைசியில எல்லாமே என்னது மாதுரிய பக்தியில தான் எண்ட் ஆகும். மாதுரிய பக்தியில எல்லாமே கலந்துருக்கும், 5மே கலந்ததான் மாதுரிய பக்தி ஆகும். அப்போ அவங்கள யாருக்கிட்ட பியூர் டிவோட்டிஸ் யாருக்கிட்ட வந்து போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு, அவங்க கிட்ட எல்லாம் அட்ராக்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க மூலியமா அவங்களோட பக்தி இன்னும் பெர்ஃபெக்ட் ஆகி அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, கடைசியில அவங்களும் கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் அவங்க மாறுறாங்க. அப்ப 2 டைப் ஆஃப் டிவோட்டிஸ், ஒருத்தவங்க பியூர் டிவோட்டிஸ், இன்னொன்னு கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ். அதுல கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ் தான் என்னது, மாதுரிய பக்தி. கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸ்ன்றது மாதுரிய பக்தி, அவங்கதான் பெஸ்ட் ஆஃப் ஆல் டிவோட்டிஸ் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். there is a very nice song. சரி, கான்பிடென்ஷியல் டிவோட்டிஸோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத இதுல சொல்லியிருக்காங்க. யாரு, ஸ்ரீ தாக்கூர் நரோத்தமா தாஸ். அவங்க வந்து ஒரு இது சாங் ஒண்ணு பாடியிருக்காங்க. டிசிப்ளிக் சக்சஷன்ல வர ஆச்சாரியர் இவங்களும், நரோத்தம தாஸா இவங்க பாடியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, when will இங்க இருக்கு இல்லைங்களா, இதுதான் இந்த பேராகிராஃப். when will there be a transcendental vibration all over my body simply by attending to the name of கௌரங்கா. கௌரங்கா அப்படின்ற பேரை கேட்கும் போது என்ன ஆகணுமா, அது வந்து நம்மளுக்கு உடம்புல ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், டிரான்சென்டென்டல் வைப்ரேஷன் கொடுக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட மனசுல பக்தி நிறைஞ்சு இருக்கணும். அது எனக்கு எப்ப கிடைக்கும், அதுதான். ஏன்னா இப்ப நம்ம எல்லாம், அதாவது இதுல வந்து என்னன்னா, எந்த அளவுக்கு நம்ம ஹம்புலா இருக்கோமோ, ஹம்பிள்னா என்ன அப்படின்னா, என்ன அதாவது நான் ஃபாலன் சோல், எனக்கு எதுவும் தெரியாது. இது வந்து வெறும் வாயிலன்னு சொல்றது கிடையாது, உண்மையிலேயே உணர்ந்து சொல்றது. சிலவங்க சொல்லுவாங்க ஐ டோன்ட் நோ எனிதிங், ஆனா வந்து அது சும்மா வாய் வழியா சொல்லுவாங்க. ஆனா அப்படி கிடையாது, உண்மையிலேயே உணர்ந்து நான் வந்து ஃபாலன் சோல், எனக்கு எதுவுமே தெரியல, எனக்கு பக்தி கூட எப்படி பண்றதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரி உணர்வுல அவங்க எவ்வளவுக்குள்ள ஹம்பிளா போக போக அவ்வளவுக்குள்ள நம்ம ஸ்பிரிச்சுவலா நம்ம என்ன பண்ணுவோம், என்ஹான்ஸ் ஆகிக்கிட்டே இருப்போம். அப்போ ஹம்பிள்னஸ் தான் ரொம்பவே முக்கியம். அப்ப சரி, அந்த ஹம்பிள்னஸ் ஏன் நம்ம கிட்ட வரமாட்டேங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரைடு. எதா இருந்தாலும் நான் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது ஹம்பிள்னஸ் ரெண்டுக்கும் ஒத்துக்காது. நானுன்ற இடத்துல ஹம்பிள்னஸ் இருக்கவே இருக்காது. அப்ப நானுன்ற ப்ரைடு எதுனால நம்மளுக்கு வருது அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா, 6 விஷயத்துக்காக வரும். ஒண்ணு வெல்த், பணக்காரங்களா இருந்தோம்னா கண்டிப்பா அகங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் பியூட்டி, அழகா இருந்தாலும் ஒரு அகங்காரம் இருக்கும். நல்லா படிச்சிருந்த அறிவாளியா இருந்தாலும் அகங்காரம் இருக்கும். அதுக்கப்புறம் குட்னஸ்ல இருந்தா கூட என்னது, நல்லவங்களா இருந்தா கூட அகங்காரம் இருக்கும். நம்ம நினைப்போம் அகங்காரம்ன்றது ஏதோ தப்பான விஷயத்துல இருக்கும் அப்படின்னு, அப்படி கிடையாது.
எல்லாமே நல்லதா இருக்கும்போது நம்மளுக்கு அந்த நல்லது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து எடுக்கிறதுக்கு தேவையானதா அந்த அகங்காரம் வந்து நம்ம கிட்ட வந்துருது. அப்போ நான் வந்து நல்ல ஃபேமிலியில பிறந்திருக்கேன், இல்ல வெல்த்தா இருக்கேன், பியூட்டியா இருக்கேன், ஆஸ்பிட்டி நிறைய நான் வந்து தான தர்மம் பண்றேன் அப்படின்றதுக்கு என்ன ஆயிடும், அகங்காரம் வந்துடும். பக்தி பண்ணா கூட சிலவங்களுக்கு அகங்காரம் வந்துடும். அதுக்கப்புறம் யங்கா இருந்தாங்க எப்பயுமே அப்படின்னு அகங்காரம் வரும். இதெல்லாம் ஒரு ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. இந்த 6 விஷயமும் என்ன பண்ணிடும், நம்மள அகங்காரத்துல கொண்டு போய் விட்டுடும். அப்போ யாருக்கிட்ட எல்லாம் அழகு இருக்கோ, பணம் இருக்கோ, நல்ல எஜுகேஷன் இருக்கோ, குட் ஃபேமிலியா பிறந்திருக்காங்களோ, மோட் ஆஃப் குட்னஸ்ல இருக்காங்களோ, ஆஸ்பிரிட்டி நல்ல தான தவம், அதாவது தானம் தவம் இதெல்லாம் பண்றாங்களோ, அவங்க எல்லாம் என்ன பண்ணணும், அந்த இடத்துல நான் நல்லா பண்ணிருக்கேன்னு நினைக்கும் போது இல்ல. ஏன் இல்ல, அது ரொம்ப ஈஸியாவே நம்ம வந்து பண்ணிடலாம். ஒன்ஸ் நம்ம வந்து ஹம்பிளா இருக்கோம்னா நம்ம இங்க இருக்கவே மாட்டோம். ஹம்பிளா இருக்கோம்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்பிரிச்சுவலா நல்லா ப்ராக்ரஸ் ஆயிருப்போம், என்னால நம்ம கோலோகத்துல இருப்போம். அங்க இல்லாம இங்க இருக்கும் போதே நம்மளுக்கு என்ன இருக்கு, கண்டாமினேட் ஆயிருக்கும் அப்படின்றத நம்மளால ஈஸியாவே புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இதுக்கப்புறம் யாரும் வந்து நம்ம கிட்ட வந்து இல்ல இல்ல உங்ககிட்ட அகங்காரம் இல்ல, ஹம்பிள்னஸ் இருக்குன்னு சொல்லணும்னு அவசியமே இல்லை. என்னைக்கு நம்ம கிட்ட ஹம்பிள்னஸ் வருதோ அன்னைக்கே நம்ம கிட்ட என்ன ஆயிடும், நம்ம கிட்ட பக்தி பெருக்கெடுக்கும், நம்ம இங்க இருந்து லிபரேட் ஆயிடுவோம். அதனால எப்பெல்லாம் நம்மளுக்கு அந்த அகங்காரம், இந்த 6 விஷயம், இதுதான் பேசிக்கா சொல்றாங்க ஆச்சாரியர்கள், இந்த 6 விஷயமும் நம்ம கிட்ட எப்பெல்லாம் தலை எடுக்குதோ அப்பெல்லாம் நம்ம என்ன சொல்லணும், இல்ல இது எல்லாமே பகவான் கொடுத்தது. இப்ப என்கிட்ட பணம் இருக்கு, அது என்னால காப்பாத்திக்க முடியுமா கடைசி வரைக்கும்னா கண்டிப்பா முடியாது இல்லையா? யாருமே பிறந்ததுல இருந்து இறக்குற வரைக்கும் பணக்காரங்களா இருக்காங்கன்னா சுக்ருத்தினால அவங்க செஞ்ச கர்மத்தினால அவங்களுக்கு நல்லது நடக்குமே தவிர அவங்களால அதை தக்க வச்சுக்க முடியுமா? இப்போ ஒருத்தவங்க திடீர்னு வாழ்க்கையில சரியிறாங்க, அவங்க வந்து ஏழ்மை ஆகுறாங்கன்னா அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ணி பாதுகாத்துக்க முடியுமா தன்னோட செல்வத்தை? முடியாது. அது போனதுன்னா போனதுதான், கிடையாது. அந்த சுக்ருத்தி முடிஞ்சு போச்சுன்னா நம்மளை விட்டு போயிடும். அப்ப அந்த கண்ட்ரோலே நம்ம கிட்ட கிடையாது. நம்ம கிட்ட உள்ள பணமா இருக்கட்டும், இல்ல நம்மளோட அறிவா இருக்கட்டும், எதுவுமே நம்ம கண்ட்ரோல் நம்ம கையில கிடையாது. ஆனா அதை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், நான் என்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப அந்தந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடணும், இல்ல எல்லாமே பகவான் எனக்கு கொடுத்தது, பகவான் எனக்கு கொடுத்தது அப்படின்றதே நம்ம திருப்ப திருப்ப நம்மளே சொல்லிக்கிட்டோம்னா நம்ம கிட்ட உள்ள அந்த ப்ரைடு என்ன ஆயிடும், கொஞ்சம் கொஞ்சமா போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பயுமே ஹம்பிளா இருந்து அதை நம்ம எனக்கு ஒண்ணுமே தெரியாது, ஐந்து ஃபாலன் சோல்ன்றத சும்மா வாய் வழியா சொல்லாம நம்ம என்ன பண்ணணும், அது மனசால உணரணும். நிஜமாலுமே நான் ஃபாலன் சொல் தான், நான் மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கேன்னா நான் ஃபாலன் சொல் தான் அப்படின்னு நம்ம மனசால அக்செப்ட் பண்ணிட்டு, அப்ப நான் இதுல இருந்து வெளியில வரணும்னா எனக்கு என்ன வேணும், கோஸ்வாமிகளோட டீச்சிங்ஸ் வேணும், சைத்தன்ய மகாபிரபு, அப்புறம் பஞ்ச தத்துவா அவங்க எல்லாரோட அனுகிரகங்கள், மர்சினஸ் வேணும். அவங்களோட மர்சினஸ்னா வேணும்னாலே எனக்கு ஹம்பிள்னஸ் வேணும். எப்படி சுத்தி வந்தாலும் நம்மளுக்கு ஹம்பிள்னஸ் இருந்தா மட்டும்தான் ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்க்கு நம்மளுக்கு நல்லது. இதே மெட்டீரியல் வேர்ல்ட்லயே இருந்து நம்ம வந்து ப்ரைடா இருந்தா கூட யாருக்கும் நம்மளுக்கு பிடிக்காது, அகங்காரமா இருந்தா யாருக்கா நம்மளுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அப்ப அதை நம்ம என்ன பண்ணிடணும், துற விலக்கி வச்சிடணும். அப்ப when will there be a transcendental vibration all over my body simply by attending to the name of Gauranga? When will there be incense be merciful upon me? என்னைக்கு உங்களோட mercy எனக்கு கிடைக்கும்? And all my desires for material enjoyments become insignificant. உங்களோட mercy எனக்கு எப்ப கிடைக்கும்? என்ன மாதிரி mercy கேக்குறாங்க? எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இந்த விஷயம் வேணும் அப்படி கேட்கல, அந்த வரம் கேட்கல. என்ன கேக்குறாங்க, இந்த மெட்டீரியலோட என்ஜாய்மெண்ட் எல்லாம் எனக்கு ஒண்ணுமே இல்ல அப்படின்னு தோணணும், இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை அப்படின்ற அளவுக்கு எனக்கு உங்க இந்த மாதிரிதான் ப்ரேயர் ஆக்சுவல் நம்மளுக்கு இருக்கணும். அப்போ இது மாதிரி இதெல்லாம் நம்மளுக்கு இந்த மாதிரி படிக்கும் போது நம்ம கிட்ட உள்ள தப்பு தெரிஞ்சு நம்ம என்ன பண்ணுவோம், நம்மள கரெக்ட் பண்ணிக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி நம்ம ப்ரேயர் பண்ணணும். அதுக்கப்புறம் when will Lord Nityananda be merciful upon me and all my desires for material enjoyment become insignificant? When shall I be purified by giving up all contaminations of material enjoyment? என்னென்ன கண்டாமினேஷன்ஸ் நம்மளோட மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல, என்னென்ன கண்டாமினேஷன்ஸ் நம்மள எது முக்தி அடையாம நம்மள தடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு 6 விஷயம் இருக்கு. நம்மளோட எனிமீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், காம, குரோத, மோக, மத, லோப, மாச்சரியம். இந்த 6 தான் நம்மளோட விரோதிகள். நம்ம ஏதோ வெளியில தேடிட்டு இருப்போம், இன்னைக்கு ஒருத்தவங்க என்னை ஹர்ட் பண்ணிட்டாங்க, என்னை எழுத்து பேசிட்டாங்க, எனக்கு கெட்டது பண்ணிட்டாங்கன்னா அவங்கதான் எனிமி. அது கிடையாது எனிமி. எனிமின்றது நமக்குள்ள இருக்கிற காமம், லஸ்ட், டிசையர், மெட்டீரியல் டிசையர். அதுக்கப்புறம் கோதம், டிசைர் இருக்கலாம், பகவான் மேல இருந்தா அது நல்லது, மெட்டீரியல் மேல இருந்ததுன்னா அது நம்மளுக்கு எனிமி. அதுக்கப்புறம் குரோதா, ஆங்கர், கோபம், சரிங்களா? அதுக்கப்புறம் மோகா, இல்யூஷன், நம்மளுக்கு எது சரி தப்புன்னு தெரியாம நம்ம நிறைய தப்புகள் பண்ணோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் மதா, ப்ரைடு, அதுதான், ப்ரைடு இருந்தாலே முடிஞ்சது. அதுக்கப்புறம் லோபா, கிரீட், அடுத்தவங்களை பார்த்து நம்மளுக்கு இன்னும் வேணும், இவங்க இதை வச்சுட்டாங்களா நானே இன்னும் நிறைய வச்சுக்கணும், அந்த மாதிரி கிரீடு. அதுவும் வந்து என்னது,
இது இன்னொரு எனிமி. அதுக்கப்புறம் ஆச்சரியம், ஜெலஸ், என்வி. என்வின்றது என்னது? நம்மளோட முக்கியமான எனிமி. அப்போ என்விலாம் இருக்கக்கூடாது. இது என்ன, எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அளவுகள் இருக்கும். என்வின்றது ஏன் நம்மளுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிட்ட இல்லாத ஒண்ணு மத்தவங்க கிட்ட இருக்கும்போது நம்மளுக்கு பொறாம வரும். அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் கம்பேர் பண்ணக்கூடாது. என்வியை நம்ம கிட்ட இருந்து போக்கணும்னா, அதுக்கப்புறம் என்கிட்ட திறமை இருக்கு, எனக்கு எவ்வளவு முடியுமோ அதை நான் அச்சீவ் பண்ண போறேன் அப்படின்றத வச்சு மட்டும் நம்மளோட லைஃப் நம்ம லீட் பண்ணோம்னா என்வின்றது வராது. இதே நம்ம மத்தவங்க கிட்ட பொறாமப்படுறதுனால மட்டும் நம்மளுக்கு அந்த விஷயம் கிடைக்க போதா? கிடையாது. அதுக்கு பதில் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல என்னோட திறமையில எனக்கு என்ன கிடைக்குதோ அது எனக்கு சந்தோஷம் அப்படின்ற விஷயத்தையும், மத்தவங்களோட நம்மள கம்பேர் பண்ணிக்காம மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல ஸ்பிரிச்சுவல கம்பேர் பண்ணிக்கலாம். இவங்க இவ்வளவு பக்தி பண்றாங்களா, இவ்வளவு பெர்ஃபெக்டா பக்தி பண்றாங்களா, நம்மளும் பண்ணணும், நம்மளும் இன்னும் நல்லா நம்மள பெர்ஃபெக்டா ஆக்கணும், அந்த மாதிரி நம்ம கம்பேர் பண்ணிக்கலாம். ஆனா மெட்டீரியல் விஷயத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது, யாரோட நம்மள கம்பேர் பண்ணிக்க முடியாது, பண்ணக்கூடாது. அப்படின்னும் போது இந்த மாதிரி 6 விஷயங்கள், 6 எனிமி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம கிட்ட இருந்து விலக்கி வச்சிடணும். அதுதாங்க, when shall I be purified by giving up all contamination of material enjoyment, and when shall I be able to see the transcendental abode விருந்தாவன். அது நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஆசை நம்ம கிட்ட வரணும். கோலோகம் எப்படி இருக்குன்றத நம்ம நிறைய பார்த்திருப்போம் இல்லைங்களா. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும், எப்பயுமே பிரகாசமா இருக்கும், பகவானோட நம்ம எப்பயுமே நித்தியமா இருக்கலாம். நம்மளுக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமும் அங்க இருக்காது, ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்காது, ஒரு டிஃபெக்ட்ஸ் இருக்காது அப்படின்ற அந்த ஒரு சந்தோஷமான ஒரு நித்தியமான விஷயம். அங்க டைம் எல்லாம் கிடையாது இல்லையா, இரவு பகல் கிடையாது. அப்படின்னும் போது அங்க எல்லாம் சந்தோஷமே எல்லாரோடையும் சேர்ந்து. அங்க முக்கியமா இந்த 6 எனிமிஸ் கிடையாது இல்லைங்களா, காமக்ரோதம், மதம், ஆச்சரியம் இதெல்லாம் கிடையாது. அப்ப அந்த இடம் எவ்வளவு ஸ்பிரிச்சுவலா இருக்கும். அப்ப நம்ம அதை பார்க்கணும், அங்க இருக்கணும்ன்ற ஆசை நமக்குள்ளார வரணும். when shall I be eager to accept 6 Goswamis as my prime guidance. 6 Goswamis-ஓட அவங்களோட டீச்சிங்ஸ், அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸை நம்ம எப்ப நான் ஃபாலோ பண்ணுவேன். and when shall I be able to understand the conjugal love of Krishna. மாதுரிய ரசத்தை என்னால எப்ப புரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி பிரேயர் யாரோடது, நரோத்தம தாசா அவங்களோட பிரேயர் எல்லாம் இருக்கு. இந்த பிரேயர் மூலியமா நம்மளும் என்ன பண்ணணும், நம்மளோட பிரேயர் வேற ஏதாவது இருந்தா நம்மளும் என்ன பண்ணணும், அதாவது பகவானுக்கான பிரேயரை நம்ம கண்டிப்பா மாத்திக்கணும். இன் அதர் வேர்ட்ஸ், nobody should be eager to understand the conjugal love of Krishna without undergoing disciplinary training. அது ரொம்பவே முக்கியம். டிசிப்ளினரி ட்ரைனிங்னா என்னது, ஆர்மி பீப்புள் எல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, மழை பெஞ்சாலும் சரி வெயில் அடிச்சாலும் சரி அவங்க என்ன பண்ணணும், பிராக்டிஸ் பண்ணி ஆகணும். ஸ்போர்ட்ஸ் பீப்புள் எல்லாம் இருப்பாங்க, மழை அடிச்சாலும் வெயில் அடிச்சாலும் அவங்க தினம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஆர்மி, கண்ட்ரியை பாதுகாக்கணும்ன்ற ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்ககிட்ட இருக்கு. ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, வின் பண்ணணும் அப்படின்றது. அதே மாதிரி நம்மளும் வந்து கோலோகம் வைகுண்டம் போகணும்னா நம்மளும் டிசிப்ளினரி ட்ரைனிங் நம்மளும் எடுத்துக்கணும். கிருஷ்ண பக்தின்றது அதுதான், ஒழுக்கமான வாழ்க்கை, மனசளவிலையும் உடம்பளவிலையும் ரெண்டுமே சேர்ந்ததுதான் கிருஷ்ண பக்தி. அன்றது யாருக்கிட்ட நம்ம அதை எடுத்துக்கலாம், ட்ரைனிங் எடுத்துக்கணும். யாருக்கிட்ட எடுத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6 கோஸ்வாமிஸ் கிட்ட நம்ம எடுத்துக்கணும். அதுதான் சொன்னேன், ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, ரகுநாத பட்டர், ரகுநாத தாசன், கோபால பட்டர். இந்த 6 கோஸ்வாமி அவங்களோட டீச்சிங்ஸ், அவங்களோட புக்ஸ் இதெல்லாம் நம்ம நிறைய படிக்கணும். இங்கே நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நம்ம அதை தான் பார்த்துட்டு இருக்கோம். ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமியோட விஷயங்களை நம்ம பார்த்தோம். நிறைய எப்ப நம்ம மனசு அந்த இம்பியூரிட்டிஸ் எல்லாம் போதும் அது வரைக்கும் நம்ம கேட்டுட்டே இருக்கணும். ஒரு தடவை கேட்டு புரிஞ்சிருச்சு நம்ம விட்டுறக்கூடாது. The Sankirtana movement inaugurated by Lord Chaitanya is a transcendental pastime of the Lord. Sorry. சங்கீர்த்தன மூமெண்ட் அப்படின்றது பகவானால கொடுக்கப்பட்டது. அது எதற்காக அப்படின்றத நம்ம மறுபடியும் இதுல ஒரு தடவை சொல்லியிருக்காங்க. என்னன்னா ஃபாலன் சோல்ஸ் நம்ம மேல கொண்டு வர்றதுக்காக. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம், so that I may live simultaneously to preach and popularize this movement in the material world. யார் வழியா, அவங்களோட பொட்டன்சிஸ் யார் யாரு, Lord Chaitanya, Nityananda and Advaita and his devotees, pure devotees and conjugal devotees, அதாவது confidential devotees. இவங்க மூலியமா சங்கீர்த்தன மூமெண்ட் என்ன பண்றாங்க, பகவான் நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. The living entities are called marginal potency because they have potentially both attitudes. இதுதான் நம்மளோட நிலைமை. நம்மளுக்கு 2 ஆட்டிடியூட் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு சரண்டர் அண்ட் டு கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மெட்டீரியல் எனர்ஜின்றது, அதாவது மார்ஜினல் எனர்ஜின்றது லிவிங் என்டிட்டிஸ் இல்லைங்களா. 3 எனர்ஜி இருக்கு. ஒண்ணு வந்து ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி,
ஒண்ணு மெட்டீரியல் எனர்ஜி, இன்னொன்னு மார்ஜினல் எனர்ஜி. ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்றதுதான் கோலோகத்துல இருக்கிறது. அது வந்து 3 எனர்ஜி, அதுவும் மறுபடியும் தெரியும். அதே வந்து மார்ஜினல் எனர்ஜின்றது நம்ம லிவிங் என்டிட்டில உள்ளவங்க. அதே மாதிரி மெட்டீரியல் எனர்ஜின்றது அந்த 3 குணங்களுக்கு உட்பட்ட விஷயத்துல உள்ளவங்க. சரிங்களா? இதுல மெட்டீரியல் எனர்ஜில ஆப்ஷன் 2 இருக்கும். ஒரு சமயம் நம்ம டிவோஷனல் சர்வீஸ் பண்ணும்போது கிருஷ்ணா கிட்ட சரண்டர் ஆயிடும். இன்னொரு தடவை மெட்டீரியல் விஷயங்களை நம்ம பார்க்கும்போது நம்ம இண்டிபெண்டன்ட் டு கிருஷ்ணா, அப்ப நம்ம யாருக்கு சரண்டர் ஆயிடும்? மாயா கிட்ட சரண்டர் ஆயிடும். அப்ப இந்த 2 விஷயம் இருக்கு. அப்போ being contaminated by material wealth through the propensity for material enjoyment. அப்ப இந்த இடத்துல தான் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுக்கு எது நல்லதோ அதுதானே. இப்ப நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் நம்மளுக்கு எது நல்லதோ அதுதான் நம்ம பார்த்து செய்வோம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம மெட்டீரியல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜில இருக்கும். நம்மளோடது 2 விஷயம், 2 பேர்ட்ட சரண்டர் ஆகலாம் நம்ம. ஆனா அதாவது ஒருத்தவங்களுக்கு தான் 2 பேர்ட்ட அட் டைம் சரண்டர் ஆக முடியாது. ஒண்ணு கிருஷ்ணா கிட்ட சரண்டர் ஆகணும், இல்லைன்னா மாயா கிட்ட. மாயான்றது அந்த 3 மெட்டீரியல் மோட்ஸ். அப்போ நம்ம ஒரு வயஸ் பர்சனா இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வந்து மார்ஜினல் எனர்ஜி, அதாவது மெட்டீரியல் எனர்ஜிக்கு நம்ம சரண்டர் ஆகக்கூடாது. ஏன் சரண்டர் ஆகக்கூடாது அப்படின்னா, அங்க என்ன இருக்கு? நம்மளுக்கு என்ன ஆபத்து இருக்கு? 3-fold மிசரிஸ் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். யாரு ஒருத்தவங்க இப்ப கிருஷ்ணா கிட்ட நம்ம சரண்டர் ஆயிட்டோம்னா he will take care of everything. நம்மளுக்கு ஏற்கனவே சொன்னதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல நம்மளுக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. 4 ப்ராப்ளம்ஸ், 4 டிஃபெக்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த ஒரு கஷ்டமுமே அங்க கிடையாது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதே நம்ம கிருஷ்ணாக்கு சரண்டர் ஆகலைன்னா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருப்போம். அப்ப அந்த முக்குணங்களுக்கு அடிமை ஆயிடுவோம். அதுதான் நம்மளோட விலங்கு. நம்மளுக்கான தண்டனை அந்த 3-fold மிசரிஸ் என்னென்னு தெரியும் இல்லைங்களா? இது அத்தியாத்மா, அதிபூதா, அதி தெய்வா, இந்த 3 கஷ்டங்களும் நம்மளுக்கு நித்தியமா இருக்கும். அப்போ ஒருத்தவங்க நல்ல ஒரு புத்திசாலியா இருந்தாங்க அப்படின்னா கஷ்டத்தை யாராவது அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்களா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணணும்? நம்ம எப்பயுமே கிருஷ்ணா கிட்ட நம்ம சரண்டர் ஆயிடணும். அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும் அவசியமா இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இப்போ இந்த சரி ஓகே, அப்ப நம்ம வந்து கிருஷ்ணா கிட்ட சரண்டர் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஒரு விதை இருக்கு. அந்த விதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? அத கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல கொண்டு வரணும் அப்படின்னா பக்தி அதுக்கு நிறைய கொடுக்கறது என்ன பண்ணும்? ஆசை. விதைன்றது ஆசை, நம்ம மனசுல உள்ள ஆசை. நம்ம ஒன்ஸ் கிருஷ்ணா கிட்ட சரண்டர் ஆகணும்ன்ற ஆசை நம்ம கிட்ட இருக்கணும். அதுக்கு நிறைய நம்ம தண்ணியா என்ன கொடுக்கணும்? பக்தியை கொடுத்தோம்னா அது என்ன ஆகும்? பக்தியில வளர்ந்து அந்த இது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு விஷயத்த நம்மளுக்கு கொடுக்கும், மோட்சத்தை கொடுக்கும். அதே வந்து மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ல நம்ம போட்டு நிறைய அந்த விதையில மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸே நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம் தண்ணியா அப்படின்னா அது என்ன ஆகாது? நம்மளுக்கு கஷ்டத்தை மட்டும் தான் நம்மளுக்கு கொடுக்கும். அதனால அந்த சீட் என்ன ஆகாது? நல்ல விதமா அது அதோட பரிணாமத்தை கொடுக்காது. There is a nice verse in this connection written by Holiness Prabhupada Saraswati in his book Sri Chaitanya Charitamrita. இது எப்படி சொல்றாங்கன்னா, அந்த நம்ம வந்து மெட்டீரியல் டிசைர்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா என்ன ஒரு இப்ப நம்ம ஹியூமனா இருக்கோம், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல பிறந்திருக்கோம். நம்மளோட ஆசை என்ன இருக்கும்? நம்ம நல்ல லைஃப்ல அச்சீவ் பண்ணணும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்ல எப்பயும் சந்தோஷமா இருக்கணும், அதுக்கப்புறம் நம்ம நல்ல இந்த மெட்டீரியல் வேர்ல்ட நம்ம என்ஜாய் பண்ணணும். இப்படிதான் எல்லா மெட்டீரியல் பீப்புளும் இருப்பாங்க. ஆனா அதுக்காக என்ன பண்ணுவாங்க? சுயநலமா இருப்பாங்க, எதை பத்தியும் கவலைப்படாம பாவத்தை பண்ணுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி என்ன ஆயிடுது? நிறைய நம்ம கர்மங்களை நம்ம இதனால நம்ம சேர்த்து வச்சுக்கிறோம். அதான் இங்க சொல்றாங்க. In that verse it is stated that materialistic persons are very enthusiastic in the matter of maintaining their family members, wife and children, and there are many mystic speculators who are engaged in speculating on being liberated from the miseries of material life. அவங்களால என்ன பண்ண முடியாது? அவங்களால வந்து முழுக்க முழுக்க ஃபேமிலியை பத்தியே யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளுக்கு யாரு கொடுத்தது? பகவான் தான் இல்லையா? எனக்கு இப்ப இந்த பிள்ளைங்க வேணும், இந்த அப்பா அம்மா வேணும், இந்த மாதிரி வாழ்க்கை வேணும், ஹஸ்பண்ட் வேணும், இதெல்லாம் நான் செலக்ட் பண்ணது இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு மேல இருந்து அந்த மாதிரி அவங்களுக்கும். ஆனா எல்லாமே பகவான் கொடுத்தது. ஆனா எல்லாத்தையும் நம்மளோடதுன்னு நினைச்சுக்கிட்டு நிச்சயமா இவங்களாம் தான் நம்ம கூட இருக்க போறாங்கன்னு நினைச்சுட்டு நம்ம என்ன பண்ணிடுறோம்? அவங்களுக்காக எல்லாத்தையும் நம்ம பண்றோம். அவங்கள பார்க்கணும். ஆனா அதை எப்படி பார்க்கணும்? கடமையா பார்க்கணும். பகவான் எனக்கு கொடுத்த உறவு, பகவான் தான் முழு ப்ரொப்ரைட்டர். அந்த ஜீவனுக்கும் யாரு? பகவான் தான் முழு ப்ரொப்ரைட்டர். அப்ப நான் என்னோட கடமையை மட்டும்தான் செய்யணும். என்னோட கடமை, இப்ப என்னோட குழந்தைங்க இருக்குன்னா என்னோட கடமை என்ன? பகவானோட கிஃப்ட் எனக்கு. அவங்களுக்கு நான் என்ன கொடுக்கணும்? நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும், நல்ல கிருஷ்ண பக்தி கொடுக்கணும். இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல அவங்க நல்லா சர்வை பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க ஸ்பிரிச்சுவல் அவங்க நல்லா என்ஹான்ஸ் ஆகணும் ஸ்பிரிச்சுவல்ல இல்லைங்களா? கிருஷ்ண பக்தியில. இந்த ரெண்டுத்தையும் நான் அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அட்டாச்மெண்ட் இல்லாம பகவானோட உறவு அவங்களுக்கு இல்லைங்களா?
நான் வந்து ஒரு என்னது கருவி, அவங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அந்த மாதிரி இருந்துதான் நம்ம வந்து இந்த இந்த விஷயங்கள் நம்ம பார்க்கணுமே தவிர முழுக்க முழுக்க இவங்களேதான் எனக்கு நித்தியமா இருக்க போறாங்க கூடவே அப்படின்னு சொல்லிட்டு நல்லதை செஞ்சு அவங்களை பாத்துக்கிட்டா கூட பரவாயில்ல. சிலவங்க என்ன பண்ணிடுறாங்க, பாவத்தை பண்ணி என்ஜாய் பண்றாங்க, அவங்க குடும்பத்தை பாதுகாக்கிறாங்க. அந்த மாதிரின்றதெல்லாம் ரொம்ப என்ன ஆயிடும், கடைசியில கர்ம பந்தத்தில் நம்மளை கொண்டு போய் விட்டு நம்மள நிறைய கஷ்டமான விஷயங்கள்லாம் நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும் இல்லைங்களா. அதனாலதான் இங்க என்ன சொல்றாங்கன்னா, மெட்டீரியல் என்ஜாய்மெண்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நம்ம பார்த்து நிதானமா நம்ம கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணோம். பட் பர்சன்ஸ் ஹூ ஹேவ் டிஸ்கவர்ட் த கிரேட்டஸ்ட் டிரான்சென்டென்டல் ஃபிளேவர் in the moment of Lord Chaitanya Mahaprabhu no longer have any taste for all those activities. யாரு ஒருத்தவங்க சைத்தன்ய மகாபிரபு என்ன கொடுத்துருக்காங்க, நாம சங்கீர்த்தனம், அதுக்கப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் எப்படி பண்றதுன்றத அதை யாரு ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணி அந்த பிளேவரை அவங்களால எடுத்துக்க முடியுதோ, டிரான்சென்டென்டல் பிளேவர் அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனுபவிக்க முடியுதோ, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல உள்ள என்ஜாய்மெண்ட் அதோட விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு ரொம்ப இன்சிக்னிபிகண்டா மாறிடும். அப்ப சாண்டிங் மட்டும்தான் நம்மள என்ன பண்ணும், நம்மளோட பாவத்தை எல்லாம் தொலைக்கும். அதுக்கப்புறம் நம்மள ஸ்பிரிச்சுவலா நம்மள பக்தியில நல்லா என்ஹான்ஸ் பண்ணும். அதனாலதான் நம்ம ஏன்னா சாண்டிங்ல என்ன இருக்கு, பகவானோட நாமம் இருக்கு. பகவானோட நாமத்தை சொல்ல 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 நம்ம கிட்ட உள்ள அழுக்கு இம்பியூரிட்டிஸ் எல்லாம் நம்மளை விட்டு விலகி போயிடும். அது உடனே நான் ஒரு ரவுண்ட் பண்ண உடனே எனக்கு கிடைச்சிருமானா கிடையாது. நம்ம 84 lakhs ஸ்பீஷஸ்ல எவ்வளவு பிறவி எடுத்திருக்கோம் தெரியாது, என்னென்ன பாவங்கள் பண்ணிருக்கோம் தெரியாது. இந்த பிரிவில என்னென்ன பாவம் பண்ணிருக்கோம்னு பாதி ஞாபகம் இருக்கும், பாதி மறந்து போயிருக்கோம் இல்லைங்களா. நம்ம நினைப்போம் நம்ம நல்லவங்களாதான் இருப்போம்னு. யாரை கேட்டாலும் நான் குட்டா தான் இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவான். ஆனா இன்னொருத்தவங்க கேட்டாதான் தெரியும், நம்மளே அறியாம நம்மளோட சுயநலத்துக்காக அவங்களுக்கு என்ன கஷ்டத்தை கொடுத்தோம் நம்மளால தெரியாது இல்லையா. அப்போ ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ணிட்டு எனக்கு எல்லா பாவமும் போயிருமானா கண்டிப்பா கிடையாது. அது நம்மளோட நான் சொல்ல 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 பகவானோட நாமத்தை சாண்டிங் பண்ண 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 என்ன ஆகும், நம்மளோட இம்பியூரிட்டிஸ் நம்மளை விட்டு விலகி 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 அது கடைசியில நம்ம என்ன பண்ணோம், பியூர் டிவோஷனல் சர்வீஸ்ல நம்மள கொண்டு போய் விடும். அதனாலதான் சாண்டிங் எப்பயுமே நம்ம ரெகுலரா பண்ணணும். ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா உடனே நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. அப்போ நம்மளுக்கு இம்பியூரிட்டிஸ் இருக்குன்னு நினைச்சு இன்னும் நிறைய பண்ணணும். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு தெளிவும் நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராப்ளம்ஸும் ஏற்படும். Person who are under the impression that in the form of Supreme Personality of Godhead and in the matter of his devotional service there is material contamination are called Mayavatis. இப்ப மாயாவாதிஸ் இனிமே வர்றதெல்லாம் கொஞ்சம் மாயாவாதிஸ் அவங்களோட இத வந்து அப்போஸ் பண்ணி இருக்கிற மாதிரிதான் சாப்டர்ஸ் வரும், கொஞ்சம் சாப்டர்ஸ். அதனால இங்க பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மாயாவதிஸ் பத்தி இந்த சாப்டர் சொல்லியிருப்பாங்க. அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல்ஸ், அதாவது அவங்க வந்து என்னன்னா மாயாவதிஸோட பிரின்சிபல் என்ன, லிபரேஷன்ன்றது அவங்களை பொறுத்த வரைக்கும் பிரம்மஜோதியில போய் ஐக்கியம் ஆயிடுறது. டிவோஷனல் சர்வீஸ் அங்க கம்ப்ளீட்டா கிடையாது. பகவானும் நானும் ஒண்ணு, பகவானோட நான் ஐக்கியம் ஆயிடுறேன், இதுதான் அவங்களோட பிலாசபி. அங்க டிவோஷன், ஆனா டிவோஷனல் சர்வீஸ் தான் என்னது நம்ம முக்கியமா செய்யணும். ஏன்னா நம்ம உபநிஷத்ஸ் பத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுலயே பார்த்தோம் சுப்ரீம் அதாவது சூப்பர் சோல், நிறைய லிவிங் என்டிட்டிஸ் இருக்கு. அது ரெண்டுத்துக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. என்ன மாதிரி டிஃபரன்ஸ், ஒளி பிழம்பு அவங்க, நம்மளாம் என்னது, நம்மளாம் அதோட சின்ன சின்ன துகள்கள் இல்லைங்களா. நெருப்பு பிழம்பு, நம்ம அந்த நெருப்போட சின்ன சின்ன துகள்கள். அதே மாதிரி ஓஷன் அவங்க, நம்ம அந்த ஓஷனோட வாட்டர் டிராப்லெட்ஸ் தான். நம்ம குவாலிட்டி அதாவது சோலோட நேச்சர் ஒண்ணு ரெண்டு பேருக்கும். ஒரு கிங் இருக்காங்க, அவங்களுக்கும் என்னது, அவங்களும் ஹியூமன் தான், நானும் சிட்டிசன், நானும் ஹியூமன் தான். ஆனா நானும் கிங் ஒன்னு ஆயிட முடியுமா, அவங்களுக்கு இருக்கிற பவர் இருக்கு, அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க எல்லாரும். அவங்களோட எல்லாமே என்னது வித்தியாசம். என்னோட ஒரு சிட்டிசன் போது என்னோடது எல்லாமே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரிதான் பகவானோடது, ஒரு எக்ஸாம்பிளுக்காக அந்த அனாலிசிஸ் கொடுத்தேன். அதே மாதிரிதான் பகவானோட நம்ம என்ன பண்ணிட முடியாது, பகவானும் நானும் ஒண்ணு அப்படின்றத நம்ம சொல்லிட முடியாது. இப்ப என்னால ஒரு சூரியனை உருவாக்கி ஒரு உலகத்தை உருவாக்கி இந்த மாதிரி ஸ்பெஷல் மெட்டீரியல் உருவாக்க முடியுமா, முடியாது. அப்ப பகவான்றது ஒருத்தவங்க இருக்காங்க. ஆனா அவங்களதுல என்ன அப்படி அர்த்தமாகுது அப்படின்னா, நானும் பகவானும் ஒண்ணு, பகவானோட ஒண்ணு கலந்துரும் அப்படின்ற மாதிரி அவங்களோட தாத்பரியம் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி டிவோஷனல் சர்வீஸ், அப்புறம் பகவானுக்கு ஒரு ஃபார்ம் இருக்கு அப்படின்றதெல்லாம் அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா அதெல்லாம் மெட்டீரியல் கண்டாமினேஷனோட இருக்குன்றத அவங்க நினைச்சுப்பாங்க. யாரு, மாயாவதி பிலாசபியை ஃபாலோ பண்றவங்க. அந்த மாதிரியான தாத்பரியத்துல அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அவங்களோட லிபரேஷன் பொறுத்த வரைக்கும் என்னது, வெறும் பகவானோட ஐக்கியம் ஆயிடுறது அப்படின்றதான் பார்ப்பாங்க. அது சாயுஜ்ய முக்தி அப்படின்றது சொல்லுவாங்க. முக்தியிலே வந்து 5 வகை இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா சாமிப்பிய, சாரூபிய, சாலோக்கிய, சாஷ்டி, அப்புறம் சாயுஜ்ய முக்தி அப்படின்றது இருக்கு 5 வகையில. அதுல அவங்களோட பிரம்ம ஜோதி இது சாயுஜ்ய முக்தி, அததான் அவங்க பிலீவ் பண்ணுவாங்க.
ஆனா லிபரேஷன்றது அது மட்டும் கிடையாது. இந்த ஒரு முக்தியையும் நீங்க வந்து டெப்த் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும். முக்தியில என்ன மாதிரி நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படின்றதும், சாரூபியனா பகவானோட ரூபமே நம்மளுக்கு கிடைக்கும். சாஸ்திரி அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஆப்பரன்சஸ் எல்லாம் நம்மளுக்கும் கிடைக்கும். நம்மளுக்கும் சங்கு சக்கரம் கிடைக்கும். நம்மளுக்கும் வந்துட்டு அவங்களோட வெல்த், அந்த ஆப்பரன்சஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்மளுக்கும் கிடைக்கும். அப்படின்ற மாதிரி ஒரு முக்திக்கும் ஒரு தாத்பரியம் இருக்கு. டைம் இருந்தா கூகுள்ல செக் பண்ணி பாருங்க. அப்ப இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களால என்ன பண்ணிட முடியாது, பகவான் வந்து இந்த மாதிரி ஃபார்ம் இருக்கு, டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் இருக்குன்றது அவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் மாயா சக்தி, பகவானுக்கு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் வந்து ஸ்பெல் ஆஃப் மாயா அப்படின்ற மாதிரி அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எப்ப பார்த்தாலும் ஆர்கியூ பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களாம் அகோனிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். எப்ப பார்த்தாலும் ஆர்கியூ பண்ணிட்டு நம்பவும் மாட்டாங்க. இன்னொரு டைப் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆர்கியூ பண்ணா கூட பரவாயில்ல, அது கிரிட்டிசைசம் வேற கிடைக்கும். தப்பு அப்படின்ற மாதிரி ஓப்பனா சொல்லுவாங்க. அவங்க ஏத்திஸ்டிக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ லார்ட் சைத்தன்யா வாண்டட் டு அக்செப்ட் ஆல் தீஸ் டிஃபரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் அகோனிஸ்ட், ஏத்திஸ்டிக்ஸ், ஸ்பெக்டிக்ஸ்ன்றவங்க அவங்களுக்கு என்னன்னா டவுட்ஸ் நிறைய வந்துட்டே இருக்கும், கொஞ்சம் நம்புறது அவங்களுக்கு கஷ்டம். அண்ட் அன்ஃபெய்த்ஃபுல்ஸ் அண்ட் swallow them in the flood of love of God. அப்ப சைத்தன்ய மகாபிரபு அவதாரம் யாருக்கு, வெறும் ஒரு யாரெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அவங்கள மட்டும் முக்தி அடையத்துக்கு கூட்டு போறது மட்டும் கிடையாது சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம். சைத்தன்ய மகாபிரபு எதுக்காகவும் அவதாரம் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி உள்ளவங்களையும் பகவானோட அன்பு, அதாவது என்னது, அதுவும் பாருங்க என்ன வார்த்தை இருக்குன்னு, ஃபிளட் ஆஃப் லவ் ஆஃப் காட், அன்பு வெள்ளத்துல அவங்க எல்லாரையும் என்னது கூப்பிட்டுக்கணும். அந்த அளவுக்கு காருண்யம், அந்த அளவுக்கு என்னது எல்லார் மேலயும் அவங்களுக்கு இது கம்பேஷன். வெறும் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க மட்டும் நான் கூட்டிட்டு போறேன், வராதவங்க வரவன இங்கே கிடங்க அப்படின்னு சொல்லி கிடையாது. என்ன பண்ணிடுறாங்க, இந்த மாதிரி அகோனிஸ்ட், அப்புறம் ஏத்திஸ்டிக், அப்புறம் ஸ்பெக்டிக்ஸ், அப்புறம் வந்துட்டு அன்ஃபெய்த்ஃபுல் பர்சன்ஸ், இவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்க பக்தி வெள்ளத்துல கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த நாம சங்கீர்த்தனமும் இந்த அவதாரமும் அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். He accepted the 4 orders of life and he accepted the renounced order of life in order to attract all these forces. பொதுவா மாயாவாதிஸ் எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா கிரகஸ்த லைஃப் வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா சன்னியாசி வாழ்க்கை தான் அவங்க வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அப்போ பகவான் என்ன பண்றாங்க, அவங்கள அட்ராக்ட் பண்ணணும், அதாவது அவங்க எல்லாரையுமே நம்ம வந்து அட்ராக்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக 4 orders of life. 4 orders of life என்னன்னு தெரியும் இல்லைங்களா, அதாவது என்னது, பிரம்மச்சாரி, கிரகஸ்தா, வானப்பிரஸ்தா, சன்னியாஸ். இந்த ஆர்டர் தான் 4 ஆர்டர் ஆஃப் லைஃப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுலயும் என்னது, பகவான் அவங்க எல்லாம் வந்து இவங்களை வந்து அவங்களாம் அட்ராக்ட் பண்றதுக்காக பகவான் என்ன பண்றாங்க, சன்னியாசம் எடுக்கிறாங்க. எத்தனை வயசுல, அவங்க ஆக்சுவலா கிரகஸ்தரா இருந்தாங்க. அதுக்கப்புறம் 24 இயர்ஸ்ல அவங்க என்ன பண்றாங்க, 25th இயர்ல சன்னியாசியா அவங்க மாறுறாங்க. அதனால என்ன ஆகுது, அவங்க சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் நிறைய பேர் அவங்க கிட்ட என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸா ஆகுறாங்க. யாரு, இந்த ஏத்திஸ்டிக் அவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து சன்னியாசி ஆனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பகவானுக்கு ஸ்டூடெண்ட்ஸா ஆகுறாங்க. அவங்களுக்கு பகவான் வந்து சங்கீர்த்தனத்தை கொடுக்குறாங்க. The Lord was so kind that he accepted all of them and delivered to them the most important factors of life, love of God. அவங்க எல்லாரையும் தன்னோட ஸ்டூடெண்டா ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க, பகவானோட அன்பு அவங்களுக்கு கொடுக்குறாங்க. To fulfill the mission of the Lord, bestowing love of God upon the conditioned soul, he devised many methods. நிறைய விஷயங்கள், அதாவது அவங்க அட்ராக்ட் பண்ணணும். யாரு, மோஸ்ட் ஃபாலன் சோல்ஸ்ன்றது இப்ப ஈஸியா வந்துடுறவங்க ஓகே, வராதவங்களையும் கூப்பிடணும் போது அவங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யணும் இல்லைங்களா, அதனாலதான் சன்னியாசம் எடுத்தாங்க. அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள், டைவர்ஸ் மெனி மெத்தட்ஸ் டு அக்செப்ட் ஆல் தோஸ் disinterested in the matter of love of God. டிவோஷனல் சர்வீஸ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறவங்களுக்காக நிறைய மெத்தட்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, அவங்கள அட்ராக்ட் பண்ணாங்க. After he accepted the renounced order, all agonists and critics, atheists and mental speculators became the students and follower of Lord Chaitanya. Even many of those who were non-Hindus and the follower of the Vedic principles of life. அதாவது எல்லாருமே ஆல்மோஸ்ட் யாரெல்லாம் பக்தியில இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறாங்களோ அவங்க அப்புறம் என்ன ஆயிடுறாங்க, பகவானுக்கு ஸ்டூடெண்ட்ஸா ஆயிடுறாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா ஸ்ரீ பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி பிரபுபாதாவோட குரு, அவங்க என்ன சொல்றாங்க மாயாவாதிஸ் பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா, the மாயாவாதி philosophers of Benares, அங்கதான் நிறைய பேர் இருந்தாங்க. are less intelligent because they want to measure everything by direct perception. அவங்களுக்கு எப்படின்னா எல்லாமே அவங்களுக்கு புரியணும், அந்த டிரான்சென்டென்டல் நேச்சர் அப்படி, அதாவது
புலன்களுக்கு புலப்படாத விஷயங்கள் எல்லாமே அவங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா நம்ப மாட்டாங்க. புலன்களுக்கு புலப்படுற விஷயங்கள் அப்படின்ற மாதிரி இருக்கும். That is by direct perception, but everything they have in a calculation of material perception. இந்த மெட்டீரியல் அதாவது ரெண்டு இன்சைட் இருக்கு. ஒன்னு ஸ்பிரிச்சுவலான பெர்செப்ஷன், இன்னொன்னு மெட்டீரியல் ஆனது. மெட்டீரியல் இது நேச்சர்ல நம்ம புரிஞ்சுக்கிற விஷயங்கள்னு ஒண்ணு, இன்னொன்னு ஸ்பிரிச்சுவலா புரிஞ்சுக்கிற விஷயங்கள்னு ஒண்ணு. அதுல மாயாவதி செஞ்சு மெட்டீரியல் பெர்செப்ஷனை பேஸ் பண்ணி அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அப்படின்றது இங்க பாக்குறோம். The absolute truth is transcendence, but according to them there is no variegateness in trance, because they say that anything which is full of variegateness is maya அப்படின்றத அவங்க சொல்றாங்க. டிரான்ஸ்னாலே அவங்களுக்கு என்னது அது, அதெல்லாம் மாயா அப்படின்ற மாதிரி அவங்களோட புரிதல் இருக்குது அப்படின்றது இங்க நம்ம பாக்குறோம். மாயாவாதி பிலாசபர்ஸ் இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு டைப். சைத்தன்ய மகாபிரபு வாழ்ந்த காலத்துல ரெண்டு டைப் அவதாரம் பண்ண, வாழ்ந்துன்னு சொல்லக்கூட அவதாரம் எடுத்த காலத்துல ரெண்டு டைப் ஆஃப் மாயாவாதிஸ் இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து மாயாவாதி பிலாசபர்ஸ். அவங்க வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் வந்து பகவான் நானும் ஒண்ணு, ஐக்கியமாயிடும் பகவான் கூட, இது ஒரு டைப். இன்னொருத்தவங்க எப்படி இருந்தாங்கன்னா சாரநாத்தா அப்படின்றாங்க. இவங்க எல்லாம் புத்திஸ்ட், புத்தரை ஃபாலோ பண்ணாங்க, புத்திஸ்ட் பிலாசபர்ஸ். அவங்களோட என்னன்னா இவங்களோட இன்னும் கொஞ்சம் கம்மி. இதுக்கப்புறம் பர்த்துக்கு அப்புறம் ஒண்ணுமே கிடையாது, சூன்யம். பகவான்றதே ஒண்ணு கிடையாது, வேதம்னே ஒண்ணு கிடையாது, எதுவுமே கிடையாது, இதுக்கப்புறம் ஒண்ணுமே கிடையாது. இறந்து போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களோட பிலீவ் இருந்தது. சரிங்களா? அப்ப ரெண்டு டைப் இருந்தாங்க. ஒருத்தவங்க வந்து பகவானோட ஐக்கியம் ஆயிடுறது, இன்னொருத்தவங்க வந்து என்னது பிரம்மஜோதியில ஐக்கியம் ஆயிடுறது. இன்னொருத்தவங்க பாத்தீங்கன்னா இறந்ததுக்கு அப்புறம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்றாங்க. அப்ப அவங்க ரெண்டு பேரையுமே அவங்க என்ன பண்றாங்க, டிவோஷனல் பாத்துக்கு கொண்டு வரணும். இப்ப பாருங்க சைத்தன்ய மகாபிரபு எதுக்காக அவதாரம் எடுத்திருக்காங்க, கிருஷ்ணா. அதாவது எதுக்காக அவதாரம் எடுத்திருக்காங்க, இந்த மாதிரி மோஸ்ட் ஃபாலன் சோல்ஸ் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் ஏதோ சும்மா சாதாரண விஷயம்னு. இன்னும் நிறைய பிலீவ்ஸ் இருக்கு, பக்தியில இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கிறோம். இந்த மாதிரி கஷ்டப்படுற எல்லாரையும் வெளியில கொண்டு வந்து பக்தியில ஈடுபடுத்தி அவங்க எல்லாம் லிபரேட் பண்ண வைக்கணும். இந்த கஷ்டத்துல இருந்து, மெட்டீரியல் வேர்ல்டுன்றது என்னது மிஸ்டரிஸ், இதுல இருந்து வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்குதான் சைத்தன்ய மகாபிரபுவோட அவதாரம். அதுல என்னது தனியா வந்து தான் மட்டும் செய்யல, என்ன பண்ணாங்க, அந்த பக்தி அவங்க என்னது பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க த்ரூ ஹிஸ் எனர்ஜிஸ். அதுதான் அந்த பஞ்சதத்வா அப்படின்றது. அதையும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இதுதான் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க வேண்டியது. மாயாவதி பிலாசபர்ஸ் அப்போ இந்த ரெண்டு டைப் இருந்தாங்க இல்லைங்களா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க முடிஞ்ச வரைக்கும். ஆனா இந்த ரெண்டு டைப்புமே என்னது நான் டிவோட்டிஸ். டிவோட்டிஸ்னால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும். யாருக்கு, பகவானுக்கு. இப்ப நான் வந்து பகவான் நம்மளோட தாற்பயம் என்ன, சோல் இஸ் த சர்வன்ட் ஃபார் த சூப்பர் சோல். சர்வன்ட்னா ஏற்கனவே சொல்லிருக்க ஒரு மெய்டு சர்வன்ட் அப்படி கிடையாது. அன்பு, பகவானுக்கு நம்ம கொடுக்குற அன்கண்டிஷனல் லவ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அம்மா பிள்ளைங்க ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அப்பா அம்மா பிள்ளைங்க ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், அதெல்லாம் பார்த்தா என்னது ஒரு தாழ்ந்த சர்வீஸ் நம்ம சொல்லுவோமா, கிடையாது இல்லையா. அதுல என்னது ஒரு அன்போட பரிமாற்றம் தான் நம்ம சொல்றோம். அதே மாதிரிதான் டிவோஷனல் சர்வீஸ் பகவானுக்கு பண்ணும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுக்கு ரொம்பவே ரிலீஷா இருக்கும். அதுதான். அப்ப இது டிவோஷனல் சர்வீஸே இல்லைங்களா, பகவான் நானும் ஒண்ணுன்னும் போது நம்ம சர்வீஸ் அங்க கிடையாது. அப்போ சூன்யம் எல்லாமே அப்படின்றதுலயும் டிவோஷனல் சர்வீஸ் கிடையாது. அப்ப அவங்க என்னது நான் டிவோட்டிஸ். அப்ப அவங்களெல்லாம் வெளியில கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அவதாரம் பண்ணி ரொம்ப காலத்துக்கு அங்கேயே இருந்தாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப காலத்துக்கு அங்கே இருந்து நிறைய இந்த மாதிரி பிரச்சாரங்கள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சன்னியாசமும் எடுத்துக்கிறாங்க. யாருகிட்ட இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா கேசவ பாரதி. அவங்க யாரு, மாயாவதா இது மாயாவதி அந்த இது ஃபாலோ பண்றாங்களா, அவங்க கிட்ட இருந்து சன்னியாசம் எடுத்துக்கிறாங்க. ஆனா அங்க இருந்து அவங்க என்ன பண்ணாங்க, சாண்டிங் பண்றாங்க, அப்புறம் டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் பண்றாங்க. ஆனா அவங்க அதையும் என்ன பண்ணல, அக்செப்ட் பண்ணல. அவங்களோட போனஃபைடு சன்னியாசம் இல்ல அப்படின்ற மாதிரி அவங்க கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்குது. அப்படி இருந்தும் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணாங்க, அவங்களோட எல்லாம் இருந்து பார்த்து அப்புறம் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் அதையும் அவங்க என்ன பண்ணல, தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அவங்களோட ஆர்கியூ எல்லாம் பண்ணிக்கல. முடிஞ்ச வரைக்கும் டிவோஷனல் சர்வீஸ் சொல்லி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க யாரும் அக்செப்ட் பண்ணல அப்படின்ன உடனே அவங்க என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, he remained alone and executed his own mission. And after staying for some days in Benares, he started for Mathura. அங்க பெனாரஸ்ல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, மதுராவுக்கு கிளம்பி போறாங்க. அங்க போய்தான் இன்னும் நிறைய அவங்க டிவோஷனல் சர்வீஸ பிரச்சாரம் பண்ணாங்க, நாம சங்கீர்த்தனத்தை. இதுதான் வந்து இந்த சாப்டர்ல நம்ம பார்த்திருக்கோம். ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு எல்லாருக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது தப்பு இருந்தா ஐ ஜஸ்ட் அதாவது சாரி கேட்டுக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும்
ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தா அதை பகவான் கிருஷ்ணருக்கும் சைத்தன்ய மகாபிரபுக்கும் என்னோட குருவுக்கும் சிக்ஷா குருவுக்கும் சமர்ப்பிக்கின்றேன்.